ஹரே கிருஷ்ணா. எல்லாருக்கும் ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. இப்போ என்னோட பின்னாடி இருக்கிறது, அதனாலதான் நான் மிரர் ரிஃப்ளெக்ஷன்ல போட்டிருக்கிறேன். அந்த விஷுவல்ஸ்ல இருக்கிற அந்த பிக்சர் எத்தனாவது சாப்டர் அண்ட் அதோட அறிகுறி என்ன? 12. இங்கிலீஷ்ல சொல்லுங்க நம்பர். 12 இல்ல, பேனியன் ட்ரீ எப்ப படிச்சோம் நம்ம? எத்தனாவது சாப்டர்? 15. 15 தான். 13ன்றது நேச்சர் என்ஜாயர், ரைட்? இது வந்து நம்ம படிக்க வேண்டியது, நம்ம பேனியன் ட்ரீ எல்லாம் நம்ம படிச்சது வந்து 15வது சாப்டர். இன்னைக்கு நம்ம படிக்க போறது 16வது சாப்டர், கரெக்ட்டுங்களா? சோ சாப்டருக்கு போறதுக்கு முன்னாடி நாம வந்து பிரேயர் சொல்லிடலாம். ஹரே கிருஷ்ணா. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. அஜ்ஞானத்திமிராந்தஸ்ய ஞானாஞ்சலாச்சலாக்கயா சக்ஷுருன்மிலிதம் ஏன தஸ்மை ஸ்ரீ குருவே நமः. ஸ்ரீ சைத்தன்ய மனோபீஷ்டம் ஸ்தாபிதம் ஏன பூதலே ஸ்வயம் ரூபா கதா மயா ததாதி ஸ்வபதாதிகம். ஹே கிருஷ்ண கருணா சிந்தோ தீனபந்தோ ஜெகத்பதே கோபேஷு கோபிகா காந்தா ராதா காந்த நமஸ்துதே. தப்த காஞ்சன கௌராங்கி ராதே பிருந்தாவனேஸ்வரி விஷபானுசுதே தேவி பிரணமாமி ஹரி பிரியே. வாஞ்சா கல்பதருப்யஸ்ச கிருபா சிந்துப்ய ஏவ ச பதிதானாம் பாவனேப்யோ வைஷ்ணவேப்யோ நமோ நமः. ஸ்ரீ கிருஷ்ண சைதன்ய பிரபு நித்யானந்தா ஸ்ரீ அத்வைத கதாதாரா ஸ்ரீவாசாதி கௌர பக்த பிருந்தா. ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா. கம் ஆன், எல்லாரும் அன்மியூட் பண்ணி ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா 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 ஹரே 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 ராம ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே. ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா கிருஷ்ணா ஹரே ஹரே. ஹரே ராம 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 ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா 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 ஹரே ஹரே. ஹரே ராம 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 ஹரே ஹரே. ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா. எல்லாருக்கும் ஹரே கிருஷ்ணா. இப்போ நம்ம வந்து இந்த 16 சாப்டர் போறதுக்கு முன்னாடி 15 சாப்டர் படிக்கலாம். ஒரு ரிவிஷன். சோ இங்க இருக்கிறவர் பேர் என்ன? உங்களுக்கு யாரோ காட்ட முடியாது இல்லையா? ஓகே, மேல இருக்கிறவர் யாரு? ஃபர்ஸ்ட் என்னோட விஷுவல் மேல, தலை மேல இருக்காரு, அவர் யாரு? பிரம்மா. என்னோட கை தெரியுதா? பிரம்மாவை காட்டுதா? பிரம்மதேவர். ஓகே, அப்ப இவரு கணேஷா. நான் நினைச்சேன் என்னோட இதுதான். ஓகே, இப்போ இப்படியே நான் சொல்ல போறேன். ஓகே, இவரு இப்போ இந்த குதிரையில் ஓடுறவர் கல்கியா? இல்ல கல்கியெல்லாம் இல்ல. நீங்க கண்டுபிடிச்சு எனக்கு சொல்லுங்க. சரி, இவரு வீணைய வச்சிட்டு இருக்காங்க. சூரிய தேவர். சரஸ்வதி. தேங்க்யூ, கரெக்ட். அது ஐராவத் சூரிய தேவர். இது இந்த கீழே யானை பேர் என்ன? அது கையில இருக்கிறது என்ன? அவர் இந்திரன். கையில என்ன வச்சிருக்காரு? வஜ்ராயுதம். கரெக்டா? சோ இங்க எல்லாம் பாத்துட்டோம். சோ பிரம்மா அங்க இருக்காரு, ரூட், ரைட், ஆதி மூலம். சோ இதெல்லாம் ரிஃப்ளெக்ஷன். இந்த ரிஃப்ளெக்ஷன் நம்ம உலகத்துல எங்க பார்க்கலாம்? இந்த மாதிரி, அதாவது உல்டாவா இருக்கு இல்லையா? அதாவது என்ன, கீழே தலை, அதாவது மரத்தோட வேர் வந்து மேல இருக்கிற மாதிரி. சோ அதான் தலை கீழே இருக்கிற மாதிரி. சோ அது எங்க தெரியும் நம்மளுக்கு? எப்படி தெரியும்? நம்ம ஊர்ல என்ன மாதிரி இருக்கா? தண்ணியில, அதான் நீர் ரிஃப்ளெக்ஷன்ல அது இருக்கு. நம்ம இங்க, அதாவது இப்போ இந்த பேனியன் ட்ரீ வந்து எதை வச்சு வந்திருக்கு? கரெக்டா, டிசைர்ன்றத வச்சு வந்திருக்கு. இப்ப வந்து நான் வந்து இந்த இமேஜ் வந்து மாத்துறேன், இல்லைன்னா மாற்றல, இந்த ரிவர்ஸ் பண்ணலாம், உங்களுக்கு கிளியரா தெரியாது. சோ இப்படிதான் இருக்கு. இப்போ இங்க இருக்கிற எப்படி இருக்கணும்? ஓகேங்க, இங்க இருக்கிற
கரெக்ட். இல்ல எதை குறிக்கிறது? வேத வேதிகன்ஸ். கரெக்ட். வேதிகன்ஸ குறிக்கிறது. பழங்கள், ஃப்ரூட்ஸ் எதெல்லாம் குறிக்கிறது? பழங்கள் வந்து பக்தர்களை, அதாவது முக்தி பெற்ற ஆத்மாக்கள் சொல்றாங்க. முக்தி ஒன்று இல்ல, தர்மா, அர்த்தா, காமா, மோக்ஷா, அது எல்லாமே பழங்கள். ரைட். சோ தர்மா, அர்த்தா, காமா, மோக்ஷா. மோக்ஷா தான் லிபரேஷன். ரைட். சோ இப்ப வந்து நீங்க மேலதான் எல்லா தேவர்களும் சொல்லிட்டு இருக்கீங்க. அதுதான் மோட் ஆஃப் குட்னஸ் குறிக்கிறது. ரைட். நடுவுல இருக்கிறவங்க இப்ப வந்து தேவர்களும் சரி, இப்ப இங்க இருக்காருல்ல அவங்க எல்லாம் கந்தர்வர்கள், அவங்களும் இருக்காங்க. அவங்க எல்லாம் வந்து மோட் ஆஃப் குட்னஸ். மோட் ஆஃப் குட்னஸ்ங்கிறது ஒரே ஒரு பாயிண்ட் இல்ல, அது ஒரு ஏரியா. ரைட். நம்மளோட பிளாக்ல ஒரு ஃபுல் ஏரியா இருக்குல்ல, மேலையும் இருக்கு இதுவும் இருக்கு, அந்த மாதிரி அது ஒரு ஏரியா. சோ அந்த ரேஞ்ச் ஃபுல்லாவே மோட் ஆஃப் குட்னஸ். அதுல ரொம்ப ஹை குட்னஸ் இருக்கலாம், லோ குட்னஸ் இருக்கலாம். இப்ப நடு பாதி இருக்கிறது மோட் ஆஃப் டேஷ். நடுவுல இருக்கிறது என்ன மோட்? ராஜஸ். தேங்க்யூ. கீழே இருக்கிறது தபஸ். ஒரு சைட்ல வந்து, அதாவது இந்த சைட்ல வந்து இருக்கிறது என்ன? பயஸ் ஆக்டிவிட்டி, நல்ல காரியங்கள் செஞ்சுட்டு சொர்க்கத்துக்கு போறது. இந்த சைட்ல இருக்கிறது கெட்ட ஆக்டிவிட்டி, கெட்ட விஷயங்கள், இம்பயஸ் பண்ணிட்டு கீழே நரகத்துக்கு போகும். இது நம்ம பூலோகத்துக்கு மாத்திரம் சம்மந்தம் இல்ல. நம்ம என்ன பண்ணிட்டு இருக்கோம்? குரங்கு மாதிரி ஒரு பிரான்ச்ல இருந்து ஒரு பிரான்ச் குடிச்சிட்டு. இது பாத்தீங்கன்னா என்ன, நான் தள்ளணும்னு நினைக்கிறேன். நான் முடிக்கிறேன். இப்போ இங்க இருக்கிறவர் கீழே நடுவுல தெரியுதா பிசினஸ்மேன் எல்லாம் இருக்காங்க. அது கீழே வந்து பெண்ணோட ஒருத்தர் கொலை பண்றான், ஒரு பொண்ணோட இருக்கான், இந்த மாதிரி இருக்கிறவன் அந்த ஜந்துவை கொலை பண்றான், இந்த மாதிரி இருக்கிறவன் கீழே ரோல் அவங்களுக்கு தெரியும். இவெல்லாம் என்ன பண்றாங்க? இந்த மாதிரி கெட்ட விஷயங்கள் பண்றாங்க. இது மனிதனுக்கு ஒண்டிதான் சம்பந்தமானா இல்ல, மிருகங்களுக்கு சம்பந்தம். எப்படி? நம்ம பூனை, நாய் ஒரு சைட்ல இருக்கட்டும், நம்ம கவு எடுத்துக்கலாம். இது வந்து சத்தத்துல இருக்கு. இதுவே லயன், டைகர், நாய், பூனை எல்லாம் வந்து பேஷன், அதாவது ட்ரெயின் பண்ணலாம். சோ ட்ரெயின் எதை வேணா பண்ணலாம் அப்படின்னு சில புத்திசாலிங்க பாம்பையும் கொண்டு வந்து வீட்டுல வச்சுக்கிறாங்க. நம்ம வீட்டுல வந்து பாம்பை வச்சோம்னா நம்ம ப்ராப்ளம் இருக்கு இல்லையா, நம்ம பாலூட்டி வளர்த்தாலும் பாம்பு கொத்தி தான் தின்னும். கரெக்டா? சோ நம்ம பாம்பை யாராலையும் வளர்க்க முடியாது. ஏன் பாம்பை வளர்க்க முடியாது? பாம்பையே வளர்க்க முடியாது. அது விஷம், உடம்புக்கு ஒத்துக்காது. நம்மளுக்கு ஒத்துக்காதுன்றதால அது கொத்தும். இல்ல, உயிரை எடுக்கும் ஜீவன். அது வந்து இக்னோரன்ஸ். அதுதான். தேங்க்யூ மாதாஜி. சோ இக்னோரன்ஸ் மோட்ல இருக்கு. சோ இதுதான் நம்ம படிக்க போற குவாலிட்டி. 16th சாப்டர் ஏன் வருதுன்றத சொல்றேன். 15th சாப்டர் ரிவைஸ் பண்ணோம். சோ 16th சாப்டர் வந்து the divine and the demonic quality. இதுல 16வது சாப்டர்ல 26 divine qualities and 6 demonic qualities, 6 demonic qualities சொல்லியிருக்காங்க. ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி கிளாஸ் நம்ம ஸ்ரீ ராதா கோவிந்தா கிட்ட நமஸ்காரம் வந்தனங்கள் தெரிவிச்சுக்கிறோம். 15 சாப்டர் ரிவிஷன் நம்ம பார்த்துட்டோம். என்ன மோட்டிவ் 1ல இருந்து 5, டிட்டாச்மெண்ட், மெட்டீரியல் வேர்ல்ட் நம்ம பார்த்தோம். பைரங்க சக்தின்றது கிருஷ்ணாவோட இன்டர்னல் எனர்ஜி, சுப்பீரியர் எனர்ஜி. ஆனா நம்மளோட பைரங்க சக்தி, கிருஷ்ணரோட பைரங்க சக்தியில இருந்து வந்த இந்த மெட்டீரியல் வேர்ல்ட் நம்மளோட ஸ்பிரிச்சுவல் வேர்ல்டோட ரிஃப்ளெக்ஷன். அங்க இருந்து நம்ம டிட்டாச் ஆகணும். 6ல இருந்து 11 வந்து புருஷோத்தம் யோகா, டிரான்ஸ் மைக்ரேஷன், ஒரு பிரான்ச். தமிழ்ல பிரான்ச்சுக்கு என்ன சொல்லுவீங்க? கிளை. ஓகே. ஒரு இடையில இருந்து இன்னொரு இடைக்கு குதிக்கிறோமே தவிர நம்ம உருப்படுறதே இல்லை. அதுதான் விஷயம். சோ கிருஷ்ணாவோட பொசிஷன் மெயின்டைனரா நம்ம பார்த்தோம். ரைட். அவர் தான் எல்லாத்தையும் பாக்குறாரு, எல்லாத்தையும் கவனிக்கிறாரு அப்படின்றது. அப்புறம் 15.15 ரொம்ப முக்கியமான ஸ்லோகா. அது வந்து என்னன்னா, அவருக்கு வந்து வேதங்கள் வந்து எல்லா வேதங்களும் அவரைதான் குறிக்கும். அண்ட் அந்த வேதங்கள் குறிக்கிறது மாத்திரம் இல்லாம அவர் வந்து என்ன, அந்த வேதங்களை எழுதினவர், அந்த வேதங்களை தெரிஞ்சவர் என்றதும் நம்மளுக்கு தெரியுது. யாருக்காவது 15.15 தெரியுமா? இதை முடிச்சுட்டு 15.16 ஸ்லோகம் வந்து நம்ம ஆல்ரெடி 4 ஸ்லோகம், அதாவது சம்பந்தம், அபிநயம், பிரயோஜன குறிக்கிறதுக்கு ஒரு சாப்டர்ல 4 ஸ்லோகம் இருக்கு. அது என்ன சாப்டர்? சம்பந்தம், பிரயோஜன், சம்பந்தம், அபிநயம், பிரயோஜன், 4 சதுர்ஸ்லோக பகவத்கீதான்னு சொல்லுவோம். அது எந்த சாப்டர்ல இருக்கு? யாராவது சொல்ல முடியுமா? 4th chapter மாதாஜி. பக்தி எல்லாமே மிடில் தான். 10th சாப்டர்ல
அது பேர் வந்து சதுர் ஸ்லோக பகவத்கீதா 10.8, 10.9, 10.10, 10.11. டைம் இருந்தா கடைசியில அதையும் நம்ம பார்க்கலாம். சோ இது 2 ஸ்லோகம் ரொம்ப முக்கியம். அதே மாதிரி இங்க 16, 17, 18ல வந்து 3 ஸ்லோகங்கள் இருக்கு. அதே மாதிரி சம்பந்தம் என்ன, கிருஷ்ணரோட என்னோட சம்பந்தம் என்ன, ரிலேஷன்ஷிப். எந்த வழிபாடு நான் பண்ணணும், என்ன ப்ராசஸ் நான் ஃபாலோ, ரைட்? பிரயோஜனம் பண்றதால எனக்கு என்ன லாபம், ரைட்? நான் வந்து கிருஷ்ணரை போய் மீட் பண்ணேன், அதாவது கோலோகத்துக்கு போவேன். இதுதான் சம்பந்தம், அபிநய, பிரயோஜனம். சொந்தம் என்ன, ப்ராசஸ் என்ன, கோல் என்ன, இந்த 3 தான் இதை காட்டுறது. அதுதான் அதோட சம்மரி, வேதங்கள் பத்தி. அதுதான் இந்த 3 ஸ்லோகம் நம்ம பார்த்தோம். இப்போ 15 சாப்டர் தான் முடிச்சோமே. இப்போ எதுக்கு நம்ம எல்லாம் பார்த்துட்டோம். இந்த மாதிரி இந்த செடியில மாட்டிட்டு இருக்கோம், டிட்டாச் ஆகணும், எல்லாம் ஓகே. எப்படி டிட்டாச் ஆகணும், எப்படி மேல போகணும், சரி டிட்டாச் ஆகிறது விடுங்க, அட்லீஸ்ட் கொஞ்சம் மேல லோகம் குட்னஸ்க்கு போலாமே. எப்படி நம்ம படிச்சுட்டே இருக்கோம் இல்லையா? 16 சாப்டர் வந்து டெமோ, எப்படி நம்ம வந்து அடுத்த லெவலுக்கு போலாம் அப்படின்னு. நான் ஜஸ்ட் ஒரு ஃபியூ செகண்ட்ஸ் முன்னாடி தான் சொன்னேன், எத்தனை டிவைன் குவாலிட்டிஸ் இருக்கு. ஹரே கிருஷ்ணா, எத்தனை டிவைன் குவாலிட்டிஸ் இருக்கு? எத்தனை டிவைன் குவாலிட்டிஸ் இருக்கு கேக்குறேனே. டிவைன்னா தேவி குவாலிட்டி 26. அண்ட் எத்தனை டெமானிக் குவாலிட்டி இருக்கு? 6. தேங்க்யூ சோ மச் மாதாஜி. 6. சோ இது வந்து ரொம்ப முக்கியம், நம்ம ஞாபகம் வச்சுக்கணும். ஏன்னா நமக்கு தெரிஞ்சாதான் சோ இப்போ நம்ம கிட்ட இருக்கிறது எல்லாமே வந்து டெமானிக் குவாலிட்டி தான். நம்மளுக்கு வந்து தேவ குவாலிட்டி போகணும்னா நம்ம வந்து என்ன பண்ணணும், நம்ம வந்து மெதுவா என்ன குவாலிட்டின்னு தெரிஞ்சுக்கணும். நம்ம ஸ்லோவா முன்னேறணும். சரிங்களா? ஹரே கிருஷ்ணா. இப்போ யாராவது டீச்சர்ஸ் இங்க இருக்காங்களா? உஷா மாதாஜி? இல்ல நம்ம எல்லாருமே ஸ்டூடெண்ட்ஸ் ஆகிங்க. சோ நெக்ஸ்ட் வந்து 7ல இருந்து 20. ஃபர்ஸ்ட் வந்து அவர் 1ல இருந்து 6 என்ன, தெய்வ குவாலிட்டி, அசுர குவாலிட்டி ரெண்டையும் சொல்றாரு. 7ல இருந்து 20 என்ன, டெமானிக் குவாலிட்டி சொல்றாரு. 21ல இருந்து 24 என்ன சொல்றாரு, இதுல இருந்து எப்படி எஸ்கேப் ஆகணும், அதுதானே மெயின். அது கடைசியில அவர் கன்க்ளூட் பண்றாரு. நம்ம அவ்வளவு பண்ண முடியாது, நம்ம 1 and பாதி ஆஃப் தட் டி. சரிங்களா? படிக்கச்சே ஷாக் ஆகாதீங்க, முக்கால்வாசி டெமானிக் குவாலிட்டி தான் நம்ம எல்லாருக்குமே இருக்கும். சோ ஸ்லோவா எப்படி முன்னேறலாம் அப்படின்றத படிக்கலாம். சோ இங்க இங்கிலீஷ் படிச்சவங்க இங்கிலீஷ்ல இங்க படிக்க ஆரம்பிச்சிடலாம். 16 சாப்டர், அதாவது 15ல இருந்து 16 சாப்டர் வருதுன்றது இங்க கொடுத்துருக்கு. யாராவது படிக்கிறீங்களா மாதாஜி? படிக்கிறீங்களா? மாதாஜி படிங்க, கொஞ்சம் லவுடா படிங்க. புஷ்பா மாதாஜி. Hare Krishna Mataji. Chapter 15 describe the banyan tree of the material world. The modes of material nature nourish both the upper auspicious divine branches of the tree and the lower demonic. Extra roots of the banyan tree were also compared to the activities of the living entities, some auspicious and some inauspicious. Chapter 16 explains the divine qualities that elevate one on the tree and leads ultimately to liberation. Chapter 16 also explains the demonic qualities and the mentality which drives one lower on the tree and ultimately to hell. Hare Krishna. Hare Krishna. Very nice Mataji. Thank you so much. So clear-ஆ சொல்லிட்டாங்க. So என்ன இது, நம்ம வந்து அப்படியே ஒரு எக்ஸ்ட்ரா ரூட் வரும், நம்ம குதிச்சுட்டே இருக்கோம். பட் நம்ம இந்த சம்சார பந்தன்ல இருந்து எஸ்கேப் ஆக மாட்டோம். சோ இந்த 16 சாப்டர் வந்து என்னன்னா, நம்ம வந்து எலிவேட் ஆகுது எப்படி, அண்ட் அல்டிமேட்டா லிபரேஷன் எப்படி வரும், நம்மளுக்கு மோட்சம்ன்றதான் நம்மளுக்கு எக்ஸ்பிளைன் பண்றது. ஏன் கிருஷ்ணர் கை காட்டுறாரு, கொடுத்துட்டே இருக்காரு வேதங்கள் எல்லாம் எழுதி. அதை புடிச்சு போறதுக்கு நம்ம எப்படி தூக்குறது நம்மளுக்கு தெரியணுமே. கொஞ்சமாவது ஸ்விமிங் தெரிஞ்சாதான் கை ஸ்ட்ரெச் பண்ண முடியும், இல்லைன்னா உள்ள போயிடும். ரைட்? அதுதான் இந்த 16 சாப்டர் சொல்றது. ஓகே. அப்புறம் அசுர எந்த, இப்போ நம்ம அவர் கூப்பிடுறாரு, நம்ம போறோம், அங்க போனா என்ன நினைப்போம், நான் வேலை செய்யறேன் பண்ணல, இந்த பாரு புஷ்ப மாதாஜி நல்லா படிக்கிறாங்க அப்படின்னு நினைக்க மாட்டேன். புஷ்ப மாதாஜியே படிக்கிறாங்க, நான் படிக்க கூடாதா அப்படின்னு படிக்காதவங்களும் நினைப்பாங்க. இங்க ஸ்பிரிச்சுவல் வந்து. அதனால இந்த குரூப்ல இருக்கிறவங்க எல்லாரும் அந்த மாதிரி நினைக்க மாட்டேங்கிறீங்க, ரொம்ப நல்லவங்களா இருக்கீங்க. அதனால அவர் இந்த குரூப்ல இருக்கிறவங்க எல்லாரையும் நான் கோலோக்கும் கூட்டிட்டு பாருவேன், இந்த ரோட்ல எல்லாம் சுத்திட்டு இருக்காங்க, இவங்க எல்லாம் கூட்டிட்டு போக முடியாது. ஏன்னா அவங்க வந்து என்னன்னா, அங்க வந்து இங்க இருக்கிற மாதிரி அந்த நிம்மதியும் கெடுத்து விடுவோம். சரிங்களா? சோ இதுதான் விஷயம்.
So 16th chapter வந்து demonic qualities mentality வந்து சொல்றது. ஏன் demonic quality கெட்டது நிறைஞ்சாதான் அதை எப்படி தூக்கி போடணும்னு நமக்கு தெரியும். Transcendental quality 26 godly quality அதோட லிஸ்ட் வந்து characteristics of saintly people, அதாவது எப்படி இந்த banyan tree ல நம்ம முன்னேற முடியும் என்றத சொல்றது. ஹரே கிருஷ்ணா. நீங்க எல்லாம் டர்ன்ஸ் எடுக்கலாம், டர்ன்ஸ் எடுத்து நீங்க படிக்க ஆரம்பிச்சிடலாம். யார் படிக்கணுமோ நீங்க சாட்லயோ ஹேண்டோ ரைஸ் பண்ணுங்க, நான் சொல்ல போறது இல்ல, நீங்களே ஸ்டார்ட் பண்ணிடலாம். ஸ்டார்ட் பண்ணுங்க மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. Hare Krishna Mathaji. Yes. The Supreme Personality of Godhead said, fearlessness, purification of one's existence, cultivation of spiritual knowledge, charity, self-control, performance of sacrifice, study of the Vedas, and austerity, simplicity, non-violence, truthfulness, freedom from anger, renunciation, tranquility, aversion to fault-finding, compassion for all living entities, freedom from covetousness, gentleness, modesty, steady determination, vigor, forgiveness, fortitude, cleanliness, and freedom from envy and from the passion for honor. These transcendental qualities, O son of Bharata, belong to godly men endowed with divine nature. Bhagavad Gita 16.1-3. Thank you so much. Very clearly read. Hare Krishna. Priya Balaji ல படிச்சது. Yes, Mataji. Thank you so much. So இப்போ வந்து ரெண்டு பேர் ஒரு பாயிண்ட் ஒருத்தர் படிக்கலாம், எனக்கு பாஸ் கொடுங்க, நான் சொல்றேன், அடுத்த பாயிண்ட் இன்னொருத்தர் படிக்கலாம். சோ இது வந்து summary of divine quality. சோ நம்ம படிச்சதுதான் fearlessness என்றது என்னன்றதை கொடுத்திருக்காங்க. நீங்க ஒரு இப்போ நான் வந்து ஃபர்ஸ்ட் படி fearlessness, சன்னியாச ஆசிரம், ஃபர்ஸ்ட் குவாலிஃபிகேஷன் ஆஃப் சன்னியாசி. சன்னியாசிக்கு இது ரொம்ப முக்கியம். ஏன்னா நான் பாகவதம் கிளாஸ்ல கூட இதான் நான் சொன்னேன். ஏன் முக்கியம்? சன்னியாசி வந்து இங்க இருக்க போறது இல்ல, அவர் வந்து தனியா யாரையுமே நம்பாம அடுத்த வேலை சோறு கூட நினைக்க மாட்டாங்க. அவ்வளவு லெவலுக்கு அவங்க டோட்டலி அந்த சாப்பாடு பயம் இல்லை. நம்ம எல்லாருக்கும் ரெண்டு பயம் ரொம்ப வரும். ஒண்ணு, அடுத்த வேலை நம்ம எப்படி சாப்பிடுவோம், ரெண்டாவது எனக்கு ஏதாவது ஆச்சுன்னா யார் பேக்கப், என்ன யார் பார்த்துப்பா. நம்ம டிராவல் பண்றச்சே மோஸ்ட்லி எடுத்தீங்கன்னா தனியா டிராவல் பண்றதுக்கு பதில் கூட யாராவது தெரிஞ்சுக்கணும்னு நினைக்கும். இல்ல தனியா தான் பண்றோம் அப்படின்னா கூட யாராவது வந்தாங்கன்னா அவங்க கிட்ட நம்ம பார்த்து வச்சுக்கணும். கரெக்டா? ஏன்னா நம்மளுக்கு வந்து உள்ள ஒரு பயம், ஐயோ என்ன ஆகும், அந்த பயம் இல்லாததுதான் சன்னியாசி. ஏன்னா அவங்க வந்து ஃபர்ஸ்ட் அதை விடணும். ஏன்னா ஃபாரஸ்ட்ல இருக்காங்க, அனிமல்ஸ் இருக்கும், ரைட்? இந்த மாதிரி நிலைமை எல்லாம் அவங்களுக்கு வரும். எக்ஸாம்பிள் ஹரிதாஸ் டாக்கூர். அவர் வந்து இருக்கிற அந்த குகையில ஒரு பாம்பு இருந்துச்சு. வர்ற டிவோட்டிஸ் எல்லாம் பயந்தாங்க, ஐயோ பாம்பு இருக்கே என்ன பண்ண முடியும், இவரை ஏதாவது பண்ணுங்கன்னா, நானும் ஒரு மகன் அவனும் ஒரு மகன், நீங்க வந்து அதெல்லாம் பயப்பட செஞ்சு அதெல்லாம் நீங்க பண்ணாதீங்க, நானும் பண்ண மாட்டேன். ஏன்னா எக்ஸால்டட் டிவோட்டி. அவரு யாரு? ஹரிதாஸ் டாக்கூர் யாரு? யாராவது சொல்லியுமா? ஹரிதாஸ் டாக்கூர் சைத்தன்யா சரிதாமிர்தால வந்தவர் யாரு? நாமால்வார் 3 லட்சம் பண்ணுவாரு, அவர் யாரு? என்னமா? இல்ல, பிரம்மாவா இருந்தவரு ஹரிதாஸ் டாக்கூர். அது பேர் வந்து அவர் முஸ்லிமா பிறந்தாலும் அவர் வந்து கிருஷ்ணர் பேரையே 3 லட்சம் தடவை சொல்வாரு. சோ அவர் தான் ஸ்பெஷாலிட்டி ஆஃப் ஹரிதாஸ் டாக்கூர். இப்போ டிஸ்கிரிப்ஷன் படிங்களேன் ஒருத்தங்க. ஹரே கிருஷ்ணா. இந்த டிஸ்கிரிப்ஷன் இந்த பாக்ஸ் யாராவது படிங்க. ஃபர்ஸ்ட் ஒன். Complete dependence on Supreme Lord's mercy has to be alone without guarantee of support, convinced that Paramatma will give all protection to surrendered soul. Hare Krishna. Thank you so much. எந்த விதத்திலும் பயம் இருக்க கூடாது. ஏன்னா பரமாத்மா பார்த்துப்பாரு நம்மள அன்ற நினைப்பு, அதே நினைப்பு தான் அவருக்கு இருக்கு. அந்த லெவல் தான், அந்த பயம்ன்றது இருக்கவே கூடாது. அந்த சன்னியாசி ஆசிரம்ல இருக்கிறவ யாரா இருந்தாலும் அதுதான் ஃபர்ஸ்ட் குவாலிஃபிகேஷன். ரெண்டாவது வந்து அதுதான் நம்ம வந்து அபயம், ரைட்? நெக்ஸ்ட் சத்வ சாட்ச் சுத்யூ, அப்படின்னா பியூரிஃபிகேஷன் ஆஃப் ஒன்ஸ் எக்ஸிஸ்டன்ஸ். சன்னியாசி அதாவது எப்படி அவங்க பியூர் பண்ணுவாங்க அப்படின்றத நம்ம பார்க்கலாம். எஸ் மாதாஜி படிங்க. Strictly following rules and regulations, especially forbidden intimate association with women. Example, Lord Chaitanya Mahaprabhu was personally very strict. And example, Lord Chaitanya Mahaprabhu punishing Chota Haridas. Hare Krishna. Hare Krishna. ஸ்ட்ரிக்டா ரூல்ஸ் ஃபாலோ பண்றது.
ரைட்? என்ன ஆனாலும் ரொம்ப ஸ்ட்ரிக்டா வந்து ரூல் ஃபாலோ பண்ணியே ஆவாங்க. ஏன்னா பெண்ணனா அவங்க கிட்ட கூட போக மாட்டாங்க. சோ சைத்தன்யா மகாபிரபு வந்து எல்லாத்தையும் எக்ஸாம்பிளா காட்டியிருக்காரு. அவர் வந்து ஒரு நல்ல பிள்ளையா இருந்திருக்காரு, கிரகஸ்தா ஆசிரமா கல்யாணமும் பண்ணியிருக்காரு. அட் த சேம் டைம் அவர் வந்து என்ன சன்னியாசி எடுத்த அப்புறம் எந்த பெண்மணி கிட்ட போவே இல்லை. அவரோட ஊர் கூட சன்னியாசியோட ரூல் என்னன்னா அவர் சொந்தக்கார வீட்டுல இருக்கக்கூடாது, திரும்ப அவரோட ஊர் அந்த வில்லேஜ்குள்ள கூட போகக்கூடாது. அதனால அவர் பிறந்த அந்த நவதி பண்ற வில்லேஜ் ஃபர்ஸ்ட் 24 இயர்ஸ் வளர்ந்த வில்லேஜ் கடைசி 24 இயர்ஸ் அவர் ஒரு தடவை கூட போய் பெண் கிட்ட கூட நெருங்க மாட்டார். பெண்கள் எல்லாம் டிவோட்டியா இருந்தாலும் தூரத்துல இருந்தா பக்தி காட்டுறாரு. அப்புறம் அதே சோட்டா ஹரிதாஸ்னு இன்னொருத்தர், நான் சொன்ன ஹரிதாஸ்ல இவர் வந்து டிவோட்டி என்ற பேர்ல சன்னியாசி எடுத்துக்கிட்டு அவர் வந்து இந்த மாதிரி ஒரு பெண்ணை பார்த்து கொஞ்சம் அட்ராக்ட் ஆனார். அது ஆகவே கூடாதுன்னு சொல்லிட்டு அவர் வந்து அவர் இந்த ஆசிரமத்துல இருந்து விலகிட்டார். அந்த லெவலுக்கு வந்து ரூல்ஸ் ஃபாலோ பண்ணணும். அதாவது பியூரிஃபிகேஷன் ரெண்டுமே உள்ளே வெளியே. நம்ம 6வது சாப்டர்ல கூட பார்த்தோம் சன்னியாசி எப்படி இருக்கணும் என்றது யமா நியமா, ரைட்? எக்ஸ்டர்னல் பியூரிஃபிகேஷன், இன்டர்னல் பியூரிஃபிகேஷன், ரைட்? 3வது வந்து ஞான யோக வியவஸ்திது சன்னியாச ஆசிரமம். எஸ் மாதாஜி. Duty of a sannyasi: most cultivate and give transcendental knowledge, especially to householders. Humility: begs from door to door to awaken Krishna consciousness for others. ஹரே கிருஷ்ணா. சோ அவங்க என்ன பண்ணணும் கிளியரா சொல்லிட்டாங்க, ரைட்? இந்த ஞானம் அதாவது கிருஷ்ணரை பத்தின நாலேஜ் அவங்க வந்து கொடுக்கணும், ரைட்? சோ அதுதான் ரொம்ப ரொம்ப முக்கியமே தவிர அதான் நம்ம ஈஷோபனிஷத்துலயும் சொல்லியிருக்காங்க. ஓகே, அந்தம் தம பிரவிஷ்யந்தி ஏ அவித்யாம் உபாசதே ததோ பூயைவதே தமோ யயு வித்யாம் யாம்ரதஹ. எல்லாருமே நீங்களும் படிச்சிருக்கீங்க. ஈஷோ உபனிஷத்துல என்ன சொல்றாங்க? ஓகே, செகண்ட் லெவல் தெரியா, தேர்ட் லெவல் வந்துருப்பீங்க. சோ ஈஷோ உபனிஷத்துல என்ன சொல்றாங்க? இந்த மாதிரி வந்து நம்ம நினைக்கிறது வந்து படிக்காதவங்க முட்டாள்ன்ற மாதிரி வெறும் ஆன்மீக நாலேஜ் இல்லாதவனும் அதேதான் அப்படின்னு. சோ இவங்களோட ஜாப் வந்து இந்த 3 சன்னியாசிய பத்தி குறிக்கிறது. இப்போ 4வதுல இருந்து வந்து கிரகஸ்தா வாழ்க்கையை பத்தி சொல்ல போறாங்க. சேரிட்டி, தானம், தர்மம் அப்படி என்னமோ. தர்மம்னா ரிலிஜன், தான தர்மம்ன்றது டோட்டலி ஒரே மாதிரி நம்ம நினைக்கிறோம். தர்மம் வந்து நான் வந்து ஒருத்தர் கொடுக்கறது தர்மம் இல்லை, நான் என்ன ஃபாலோ பண்ணணுமோ அது தர்மம். தியானம்ன்றது சேரிட்டி கிரகஸ்தால. இது வந்து எந்த விதத்திலையும் எந்த காலகட்டத்திலையும் நம்ம வந்து இந்த கிரகஸ்தா வாழ்க்கையில மெயினா இந்த தர்மத்தை விடவே கூடாது, அதாவது தியானத்தை விடவே கூடாது, பண்ணிட்டே இருக்கணும், ரைட்? அதுதான் சொல்றாரு. 4 விடக்கூடாதுன்றதுல இது ஒண்ணு. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. Hare Krishna Mathaji. Charity given in the mode of goodness, right time, place and person. Spend 50% of their income to propagate Krishna consciousness. Charity in patience and ignorance in a waste of time. Hare Krishna. ஹரே கிருஷ்ணா. சோ இது கொஞ்ச நேரம் ஸ்பெண்ட் பண்ணலாம். நம்ம எல்லாருக்கும் இது ஒரு பெரிய ஏரியா. சோ நம்ம ஏர்னிங்ல 50%, அதாவது நம்ம ரூப கோஸ்வாமி, சனாதன் கோஸ்வாமி எல்லாம் என்ன பண்ணாங்கன்றது எழுதியிருக்காங்க. நெக்டர் ஆஃப் டிவோஷன் ரூப கோஸ்வாமி எழுதினாரு இல்லையா? அவர் என்ன சொல்றாரு? 50% நம்மளோட சேலரியில வந்து நம்ம வந்து ஆண்டவன் காரியத்துக்கு டொனேஷனா கொடுத்துடணும். பாக்கி 50%ல 25% நம்ம ரிலேட்டிவ் ஏழை அவங்களை பார்த்துட்டு கொடுக்கணும். பாக்கி 25% நம்ம வச்சுக்கணும். சரிங்களா? சோ இதுதான் நம்ம பண்ண வேண்டிய அந்த மோட் எப்படி டிஸ்போஸ் பண்ணணும். அதுலயும் என்ன சொல்றாங்கன்னா கொடுக்குற 50%ல கூட 20% வந்து அதுல அவ்வளவு சொல்லியிருக்கு. பட் இப்ப என்ன சொல்றாங்கன்னா நம்ம 20% வந்து நம்ம கிட்ட இருக்கிற கோயில்கள் அந்த டெவலப்மெண்ட் நம்ம இன்வால்வ் பண்ணணும். ஏன்னா அதை வந்து ஆட்டோமேட்டிக்கா வந்து கிருஷ்ணா கான்சியஸ்னஸ் முன்னேறும், ரைட்? இப்போ பேஷன்ன்றது என்னன்னு சொல்றேன். இக்னோரன்ஸ் நம்ம எல்லாருக்குமே தெரியும். ஒருத்தனுக்கு வந்து தண்ணி அடிக்கணும், அதுவும் டொனேஷன் நம்ம கொடுக்கலாமா? ஐயோ அவனால தண்ணி அடிக்காம இருக்க முடியாது, நம்ம ஒரு 2 பாட்டில் வாங்கி கொடுக்கலாமா? கொடுக்க கூடாது மாதாஜி, கொடுக்கூடாது. அதுதான் சேரிட்டி இன் தி மோட் ஆஃப் இக்னோரன்ஸ், ரைட்? அது வந்து டைம் வேஸ்ட். பேஷன்னா நீங்க இது நல்லா உங்களுக்கு தெரியும். ஃபேஸ்புக்ல நாங்க எப்பவுமே சொல்வேன், நாங்கெல்லாம் இட்லி பொங்கல் சாம்பார் எல்லாம் இந்த இதுல கொடுத்துட்டு இருந்தோம், ரைட்? அந்த பிளாட்ல வந்து என்ன டிசைன் ஸ்டாண்டர்டா 3 ஐட்டம், இட்லி சாம்பார் பொங்கல், 5-6 ஐட்டம்னா நம்ம சேர்க்க முடியாதுன்னு சொல்லிட்டு பண்ணோம். சிலர் கொடுத்தாங்க, சிலர் கொடுக்கல, அது ஓகே. கொடுத்தவங்க சிலர், அது கொடுக்காதவங்க இன்னும் வந்து செல்ஃபி எடுத்து ஃபேஸ்புக்ல போஸ்ட் பண்ணாங்க. ஓகே, இது ரொம்ப மோசம். ஏன்னா இது வந்து பேஷன், அவங்க வந்து பண்ண மாட்டாங்க அந்த பாப்புலாரிட்டி கோசம். நீங்க பாப்பீங்க நிறைய தடவை ஃபேஸ்புக்ல கூட, நான் வந்து இந்த குழந்தைய பாத்துக்கிறேன்னு சொல்லிட்டு அந்த குழந்தையோட போட்டோ ஹால்ல வைப்பாங்க. அவங்க அந்த போட்டோ கூட இருக்காது. அந்த குழந்தை எதுக்கு பப்ளிசிட்டி?
அந்த குழந்தை வந்து ஒரு டாக்டரோ இன்ஜினியரோ ஆனா இந்த மாதிரி நீங்க உங்க வீட்டுல வந்து அந்த ஹால்ல எல்லார்கிட்டயும் ஆனது நான் தான் சொல்லிருக்கேன். அவங்களோட ஒரு இயலாமையை நம்ம யூஸ் பண்ற மாதிரி. சரிங்களா? அது ரொம்ப ரொம்ப அநியாயம். இப்போ நீங்க எல்லாம் வந்து சிலர் வந்து போறீங்க, என்ன நம்ம யாத்ராக்கு போறீங்க, சிலரால பேக் தூக்க முடியல, யாரோ ஹெல்ப் பண்றாங்கன்னு வச்சுக்கோங்க. ஹெல்ப் வாங்கிட்டவங்க வந்து சொல்லலாம் இந்த மாதிரி அவங்க எனக்கு ஹெல்ப் பண்ணாங்கன்னு, அது தப்பு இல்லை. ஆனா பண்றவங்க, உங்களுக்கு தெரியுமா இந்த மாதாஜி புஷ்பா மாதாஜியால தூக்க முடியல பேக், நான் தான் ஹெல்ப் பண்ணேன், தூக்க முடியல நான் தான் ஹெல்ப் பண்ணேன், நல்லா இருக்குமா? எப்படி ஃபீல் பண்ணுவீங்க புஷ்பா மாதாஜி? அதுக்கு பேருதான் மாதாஜி நான் என்ற அகந்தை இல்லைங்களா? கரெக்ட். நான் என்ற அகந்தை. என்ன மாதாஜி? நான் என்ற அகந்தையோட நான் செய்தேன், இப்போ பகவான் செய்தாரு அப்படின்னு சொல்றது இல்ல, நான் செஞ்சேன், நான் தான் உருவாக்குனேன். இது வந்து அது கூட இல்ல மாதாஜி, இது அகங்காரம் கூட இல்ல, இது வந்து ஷோ ஆஃப். நான் பண்றேன் அவங்களுக்கு ஹெல்ப் அப்படின்னு, அவங்களோட இயலாமைய நான் யூஸ் பண்ணிக்கிறேன். ஆமா ஆமா ஆமா. இப்போ வந்து அதுதான் மோட் ஆஃப் பேஷன். சோ நம்ம ஏழைக்கு நம்ம கொடுத்துட்டு நம்ம போட்டோ எடுத்தா அந்த ஏழை போட்டோ தான் எடுப்பேன்னா அவன் நிலைமை. ஆனா நினைச்சு பாருங்க, அவங்க நிலைமை ஆல்ரெடி மோசமா இருக்கு. அதை வந்து பப்ளிசிட்டி பண்ணிட்டே இருந்தா எவ்வளவு கஷ்டமான நிலைமை அவங்களுக்கு இருக்கும். ரைட்? அதை நம்ம எக்ஸ்ப்ளாய்ட் பண்றோம். அது வந்து சேரிட்டி இன் பேஷன், அதுவும் தான். அடுத்ததுக்கு போலாம், கண்ட்ரோல், தமா. அதுவும் இதெல்லாம் வந்து கிரஸ்தா ஞாபகம் வச்சுக்கோங்க. தமான்றது ஸ்பெஷலி வந்து நம்மளோட இல்லற வாழ்க்கையில வந்து கிருஷ்ணா கான்சியஸ் சில்ட்ரன் தான் ப்ராபகேட் பண்ணணும். ஏன் இப்படி சொல்றோம்? பாகவதம்ல கிளியரா சொல்லியிருக்கு, ஸ்பிரிச்சுவல் மாஸ்டர், அதாவது ஒரு டீச்சர், ஒரு பேரண்ட்ஸ், இவங்க எல்லாம் வந்து கிருஷ்ணா கான்சியஸ்னஸ் அவங்க பசங்களுக்கு கொடுக்கலன்னா அவங்க வந்து குழந்தைய பெற்றுக்க வேணாம். அதே மாதிரி ஸ்பிரிச்சுவல் மாஸ்டருக்கு டிசைபிளே தேவையில்லை. அதனால வந்து கர்ப்ப தக்ஷா சம்ஸ்காரம்னு இருக்கு. என்ன பர்டிகுலரா சாண்டிங் பண்ணி இந்த யக்னங்கள் பண்ணி வர குழந்தைகள் வந்து கிருஷ்ணா கான்சியஸ், அதாவது நம்ம ஆண்டவனை வேண்டும். ரைட்? இப்ப எல்லாத்துக்கும் பண்றோம் இல்லையா? குழந்தை ஃபர்ஸ்ட் டைம் எழுதுறச்சையும் நம்ம வந்து ஆண்டவனை வேண்டும். குழந்தை ஃபர்ஸ்ட் டைம் வந்து சாப்பாடு ஊட்டுறச்சையும் அண்ணா இது பண்றோம் இல்லையா? அப்பவும் நம்ம ஆண்டவனை வேண்டும். கரெக்டா? அவ்வளவு பண்றச்சே குழந்தை வரப்போகுது, அப்ப ஆண்டவனை வேண்ட வேண்டாமா? எனக்கு நல்ல குழந்தை வேணும் அப்படின்னு வேண்டுவோம். பட் அந்த சம்ஸ்காரம் தான் கர்ப்பத்துல இருந்து வர சம்ஸ்காரம். அதுதான் கர்ப்பத்துக்கோசம் நல்ல கர்ப்பம் வேணும்ன்ற சம்ஸ்காரம். அது வந்து இப்போ யாருமே ஃபாலோ பண்றது இல்லை. ஹரே கிருஷ்ணா. இருங்க ஒரு செகண்ட், அவங்க படிக்க விடலனா, சாரி. ஹரே கிருஷ்ணா, ஒரு செகண்ட் போறேன். எஸ் மாதா, அது நான் படிச்சுட்டேன். நான் அடுத்ததுக்கு போலாம். நெக்ஸ்ட் வந்து சாக்ரிஃபைஸ் யக்னா தான். நீங்க டிஸ்கிரிப்ஷன் படிக்கலாம் மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. requires material resources agnihotra yagna, therefore especially for grahasthas sankirtan yagna is the best, most inexpensive, anyone can do, no qualification required, highest benefit. இதுலயே ரொம்ப நல்ல முக்கியமானது வந்து சங்கீர்த்தன் யக்னா. யார் வேணா பண்ணலாம், செலவும் இல்லை. ரைட்? என்ன ஜபமாலை வந்து 20 ரூபாய், பேக் 50 ரூபாய், அவ்வளவுதான். சரியா? எந்த இடம், காலம், நேரம் எதுவுமே இல்லை. இது வந்து சைத்தன்ய ரூபத்துல வந்து கோலோகத்துல இருந்து நம்மளுக்கு வந்து கொடுத்திருக்காரு. அதுதான் சாக்ரிஃபைஸ். கிருஷ்ணர் 10வது சாப்டர்லயும் சொல்றாரு, இருக்கிறதுலயே கிரேட் யக்னா சங்கீர்த்தன். வேதிக் ஸ்டடீஸ் என்றது ஸ்வத்யாயாஸ்ன்றது பிரம்மச்சாரி. இது வரைக்கும் கிராஸ்தாக்கு 3 பார்த்தோம், சன்னியாசிக்கு 3 பார்த்தோம், கிராஸ்தாக்கு 3 பார்த்தோம். இப்ப பிரம்மச்சாரியா ஸ்டூடெண்ட்டுக்கு என்ன பார்க்கணும்ன்றதை நம்ம பார்க்கலாம். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. Krishna. Recommendation for brahmacharis is celibacy and engagement of mind in the study of Vedic literatures. Next படிக்கட்டுமா மாதாஜி? ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. Vedic study recommended for brahmacharis, celibacy, இவங்க எல்லாம் இதெல்லாம் ஃபாலோ பண்ண சில நிர்பந்தங்கள் இருக்கு, அதை நம்ம ஃபாலோ பண்ணணும். இப்போ ஆஸ்டாரிட்டி வானப்பிரஸ்தாக்கு வருது, இதை படிங்க மாதாஜி. ஹியூமன் லைஃப் ஆஸ்டாரிட்டின்றது தபஸ், human life, and therefore Vedic culture is meant for liberation. For that
Tapasya is a must. One must retire after household life approximately 50 years of age. Austerity can be of body, mind, and tongue. Refutes show bottle spiritualists who says that there is no need of austerity in life and one can go in speculating. Such philosophy attracts many followers. Hare Hare Krishna. Mataji, நீங்க மியூட் போயிட்டீங்க. ஹரே கிருஷ்ணா. இது என்னன்னா ஆஸ்டாரிட்டி சொல்றது இல்லையா? இப்போ வந்து வானப்பிரஸ்தா என்னெல்லாம் ரூல் ஃபாலோ பண்ணோம். தபஸ்னா இதுதான் நான் சொன்னேன். ரெண்டாவது சேரிட்டி விடவே கூடாது, தபஸும் விடவே கூடாது. என்ன பண்ணணும்? ஹியூமன் லைஃப் வந்து வேதிக் எதுக்கோசம் நம்ம வந்து நாய் பூனை பண்ற மாதிரி சாப்பிட்டேன் தூங்கினேன் இருந்தேன் அப்படின்னு இருக்கக்கூடாது. தபஸும் பண்ணணும், ரைட்? அதுதான் முக்தி அடையிற ஒரே விதம், ரைட்? அதனால வந்து கிளியரா நமக்கு வந்து 4 ஆசிரங்கள் இருக்கு. நீங்களே சொல்லுங்க. நம்ம வந்து சொல்றோம்ல வர்ணா ஆசிரம். வர்ணான்றது என்னன்னு உங்களுக்கு தெரியும். நான் அதை பத்தி கேட்க. ஆசிரமன்றது என்னது? என்ன குறிக்கிறது? நீங்க சொல்லுங்க. ஆசிரமன்றது என்ன குறிக்குது? பிரம்மச்சாரி, கிரஹஸ்தா, வனப்பிரஸ்தா, சன்னியாசா. The place where you stay. Ashram. Stages of life. ஸ்டேஜஸ் சொல்லுங்க. அது என்ன ஸ்பிளிட் அப்? ஃபர்ஸ்ட் 25, அடுத்த 25, அடுத்த 25, அடுத்த 25. அத பிரம்மச்சாரி, கிரஹஸ்தா, வனப்பிரஸ்தா, சன்னியாசம். Thank you so much மாதாஜி. கரெக்ட். புஷ்பா மாதாஜி சொன்னாங்களா? ருக்மணி மாதாஜி சொன்னாங்க? புஷ்பா மாதாஜி. புஷ்பா மாதாஜி ஒரே டைம் பேசுற மாதிரி இருந்துச்சு. ஓகே. சோ என்ன விஷயம்னா அதுதான். சோ 50 வருஷத்துக்கு அப்புறம் வந்து ஒருத்தங்க வந்து இல்லறை வாழ்க்கையில ஈடுபடவே கூடாது. அப்படியே கணவனோட இருந்தாலும் அவங்க வந்து ஒரு ஃப்ரெண்ட்லி ரிலேஷன்ஷிப் தான் வச்சுக்கணுமே தவிர இந்த ஆலோசனையே இருக்கக்கூடாது. அவங்க வந்து ஃபுல்லா பக்தியில இறக்கணும். 50 வருஷம் மேல இதெல்லாம் பண்ணிக்கணும். ஆஸ்டாரிட்டி வந்து பாடி, மைண்ட், டங் 3 இருக்கு. அதாவது டங்கன்னா பேச்சு ஒண்ணு இல்லை. நம்ம பார்த்திருக்கோம்ல, இந்த வயசாச்சு இந்த மாதிரி பேசுறாங்களே, வாழையும் கட்டுப்படுத்தணும், சாப்பாடும் கட்டுப்படுத்தணும். சாப்பாடு கட்டுப்படுத்தவே முடியலன்னா வந்து ரொம்ப பிரச்சனைவாங்க. ஒரு சின்ன எக்ஸாம்பிள் சொல்றேன். என்னோட சொந்தக்காரங்க அவங்க வந்து என்னன்னா அவங்களுக்கு வந்து இப்போ 75, 76 வயசு ஆகுது, ரைட்? அவங்க வந்து விடாம என்ன பாக்குறச்சேன்னா அவங்க எனக்கு பண்ற ப்ரீச்சிங் என்னன்னா, ஆண்டவன் தானே அனிமல் ஜந்துவை கொடுத்துருக்காங்க, நம்ம நான்வெஜ் சாப்பிட்டே ஆகணும்ன்றத ஒரு 10 நிமிஷமாவது செலவு பண்ணுவாங்க. ஐயோ கோவிட் வந்திருக்கு, ஒரு 10 நாளாவது சாப்பிடாம இருங்க, கண்டதை சாப்பிடுறதுன்னா அதுக்கு நான் செத்தே போயிடலாம் அப்படின்வாங்க. அந்த லெவலுக்கு வந்து அவங்களோட நாக்கு கட்டுப்படுத்த முடியும், சரிங்களா? ஏன்னா அந்த லெவலுக்கு அடிக்ஷன். சோ நம்ம காஃபி, டீ ஒண்டி அடிக்ஷன் இல்லை, எது அடிக்ஷனா இருந்தாலும் அது அடிக்ஷன் தான், அந்த லெவல். அவரோட கணவர் சொன்னாரு நான் இதெல்லாம் விட்டுடலான்னு இருக்கேன். ஏன்னா அவங்களுக்கு வந்து 80 இயர்ஸ் ஆகுது, ஆனா நல்லா ஹெல்தியா இருக்காங்க, அவங்க விட்டுடணும் அப்படின்னு. சரி விடுறது தானே, விடணும்னு நினைச்சா விடலாம். இல்ல நான் விடணும்னு எனக்கு ஆசைதான், ஆனா என் மனைவிக்கு உடன்பாடு இல்லை. மனைவிக்கு உடன்பாடு இல்லைன்னு சொல்லிட்டு விடக்கூடாது ரூல் வந்து சில விஷயத்துல இருக்கு, இல்லன்னு. ஆனா இந்த விஷயத்துல எல்லாம் ஆண்டவனை பொறுத்த வரைக்கும் நம்மளுக்கும் ஆண்டவனுக்கு சம்பந்தப்பட்டது உண்டுதான், ரைட்? சில சிச்சுவேஷன்னால நம்ம பண்ண வேண்டியது இருக்கும். அதாவது நம்ம வீட்டுல சொந்தக்காரங்க இன்லாஸ் எல்லாம் இருக்கிறதால நம்ம வந்து கார்லிக்கு, சிலர் கூட சொல்றாங்க ஆனியன், இதெல்லாம் பண்ணாம இருக்க முடியல, காஃபி டீ எல்லாம் பண்ணுவோம், அது தப்பு இல்லை. ஏன்னா அது வந்து நம்ம சரௌண்டிங் அனுசரிக்கு. ஆனா ஒரு அவ்வளவு வயசு ஆனாலும் நம்ம வந்து சில டெசிஷன்ஸ் நம்ம எடுத்தே ஆகும். இள வயசுல பண்ண முடியாத சிச்சுவேஷன் இருக்கும், ஏன்னா ஃபாதர், இன்லாஸ், ஹஸ்பண்ட். பட் ஒரு ஸ்டேஜ் ஆனதுக்கு அப்புறம் நம்ம வந்து பண்ணணும். அதுக்குதான் 50 வயசுன்னு சொல்லியிருக்காங்க. ஏன்னா நம்ம ரெஸ்பான்சிபிலிட்டிஸ் எல்லாம் தெரிஞ்சிடும், நம்ம ஒரு டெசிஷன் எடுக்க வேண்டியது ஆகும், ரைட்? சோ இது அந்த 3 கட்டுப்பாடுகள் இருக்கும். ரெஃப்யூஸ் ஷோ பாட்டில் ஸ்பிரிச்சுவலிசம் பண்றது, நானும் பண்றேன்னு சொல்லிட்டு ஜபமாலையை போட்டுட்டு தலையில திலக்கத்தை வச்சுட்டு நம்ம பண்ணணும்ன்றது. மனசால என்ன பண்ண முடியும்? அப்கோர்ஸ் வெளியில பண்றதும் இம்பார்ட்டன்டா இல்லைன்ற, ஆனா நம்ம வந்து வச்சுட்டு சும்மா நான் இந்த மாதிரி இருந்தா என்ன வந்து பெரிய ஆளுன்னு நினைப்பாங்கன்னு சொல்லிட்டு நிலத்துல பண்ணணும்னு நினைச்சிட்டேன். மனசுல இருக்கிறதா நம்ம கொண்டு வரணும். அதுதான் ஆஸ்டாரிட்டி, தப்பா. ஹரே கிருஷ்ணா. சிம்பிளிசிட்டி, ஆர்ஜவம், அதாவது சிம்பிள் அண்ட் ஸ்ட்ரெயிட் ஃபார்வர்ட். எதுவா இருந்தாலும் எந்த லெவலுக்கு சிம்பிள் ஸ்ட்ரெயிட் ஃபார்வர்ட் இருக்கணுமோ அதுதான் சிம்பிளிசிட்டி அன்றத சொல்றாங்க. இது யாரு அன்றது வந்து நம்மளோட யுதிஷ்டிர மகாராஜ். அதாவது எந்த லெவலுக்கு சிம்பிள்னா அவரோட விரோதிக்கே வந்து அவர் பண்ண முடியும். அது சத்தியத்திலயும் வரும். பட் இப்போ ஒரு எக்ஸாம்பிள் நான் கொடுத்துருக்கேன். இப்போ அடுத்தது வந்து நான் வயலன்ஸ், அஹிம்சா. வெரி இம்பார்ட்டன்ட் பாயிண்ட். நம்ம ஏத்திஸ்ட் பிலாசபி கொஞ்சம் ஸ்டார்டிங் ஆனது வந்து இந்த ஜெயினிசம் அண்ட் புத்திசம். அவரும் நான் வயலன்ஸ் சொல்றாரு. ஏன்னா அவங்க வந்து கொண்டு வந்தது என்னன்னா,
வேதத்தை நம்பாதீங்க, ஆனா மெட்டீரியல் வேர்ல்ட்லயும் ஈடுபடாதீங்க. ஆனா நம்ம வந்து ஒன்னொண்டே எடுத்துக்கிட்டாங்க. வேதத்தை நம்ப மாட்டேன், சந்தோஷம், எடுத்துக்கிட்டேன், ஆனா மெட்டீரியல் லைஃப் ஈடுபடாம இருக்க மாட்டேன். ரைட்? நான் வயலன்ஸ் வந்து ஏன் பண்ணக்கூடாது அப்படின்னா, இப்ப வந்து நான் வயலன்ஸ் அஹிம்சா வந்து 2-3 விதத்துல இருக்கு. ஒண்ணு வந்து என்னன்னா, ஓகே நீங்க இதை பாருங்க, நான் சிட்டிசன் என்னங்க, ஒரு சிட்டிசன் அதுக்கு அர்த்தம் என்ன? நாட்டு பிரஜை, குடிமகன். கரெக்ட். நாட்டு பிரஜை கரெக்ட் டிரான்ஸ்லேஷன். தேங்க்யூ மாதாஜி. சோ நாட்டு பிரஜை யாரு? நீங்களும் நாட்டு பிரஜை, நானும் நாட்டு பிரஜை. கரெக்டா? அந்த நாட்டுல இருக்கிற எல்லாரும், நீங்களும் இருக்கீங்க, நானும் இருக்கேன். கரெக்டா ஒத்துக்கிறீங்களா இல்லையாங்க? சைலண்டா இருந்தா இல்லன்னு அர்த்தம். ஆமா. தேங்க்யூ சோ மச் பிரியா மாதாஜி. சோ நம்ம எல்லாரும் இந்த நாட்டுல இருக்கிற நாய், பூனை எல்லாம் கூட அதோட சிட்டிசன் தாங்க. அதுக்கும் இது நாடுதான். ஜஸ்ட் நம்ம வெறும் இண்டிபெண்டன்ஸ் டே, ரிபப்ளிக் டே பிளாக் ஏத்துறதால நம்ம தான் சிட்டிசன், அவங்க எல்லாம் இல்லைன்னு சொல்லிட்டு பண்ண முடியாது. கரெக்டா? அது வந்து அந்த காலத்து ராஜாங்க ஃபாலோ பண்ணாங்க. டெமோக்ரஸி நம்ம கொண்டு வந்திருக்கோம். அது என்ன, டீமன் கிரேசி என்ற மீனிங் தான் சொல்லுவாங்க. ரைட்? ஏன் அப்படி சொல்றோம்னா, இந்த உலகத்துல வந்து யுதிஷ்டர் இருக்கிறதுலே பெஸ்ட் ராஜா, யாருக்குமே பிரச்சனை இல்லை. இருக்கிற நாய், பூனை எல்லாமே. இப்ப ஸ்லாட்டர் ஹவுசஸ் அட்வான்ஸ் ஆறது எப்படின்னா, அடிக்கிறது ரொம்ப கஷ்டம். டக்கு டக்கு டக்குன்னு மிஷின் வந்திருக்கு, டபால் டபால் டபால்னு தலையடிச்சிடலாம், தொகை அடிச்சிடலாம், கால் அடிச்சிடலாம், அந்த ரத்தத்தை உறிஞ்சிடலாம். இப்படி என்னங்க இது? மனுஷனா இல்ல நம்ம என்ன ராட்சச பரம்பரையா? நீங்களே சொல்லுங்க. நான் வயலன்ஸ் இது ஒண்ணு. ரெண்டாவது, வாயால சொல்றதுதான் கலியுகத்துல அடிப்படும். நம்ம பைசிருக்கோம். நான் வாயால திட்டினாதான் புஷ்பா மாதாஜியோ இல்ல பிரியா மாதாஜியோ புரியும். ரைட்? இப்போ மனசால நான் வசந்தி மாதாஜியை திட்டிக்கிட்டே வச்சுக்கோங்க, அதுவும் அவங்களை அஃபெக்ட் ஆகும். அது கூட அஹிம்சை. ஆனா என்ன ஒண்ணு, கலியுகத்துல வந்து வாயால பேசுறதோ இல்ல ஆக்ட் பண்ணி காட்டுறதோ அப்படிதான் தப்பாகும். மனசால இருக்கிறதுக்கு பனிஷ்மெண்ட் இல்ல. அந்த லெவலுக்கு நம்ம தப்பிச்சோம், இல்லைன்னா நம்ம உள்ளதா இருக்கும். ஏன்னா ஒரு நினைப்பு நம்மளுக்கு எந்த மோசமா இருக்குன்றது நம்மளுக்கே தெரியும். சரிங்களா? சோ அஹிம்சைன்றது அதை காக்கணும். இன்ஃபேக்ட் இது வந்து சயின்டிபிக்கா ஒரு ரிசர்ச் பண்ணாங்க. ஒரு பையனை, 2 பசங்க, சின்ன பசங்க, ஒரு பையனை ரூம்ல போட்டு இன்னொரு பையனை அவனை பத்தி கெட்டதாவே அப்படின்னா நினைக்கிற வரைக்கும் இந்த பையனுக்கு ஒரே அன்கம்ஃபர்டபுளா இருந்துச்சான். என்னமோ ஆச்சு உடம்பெல்லாம். அதுக்கப்புறம் நீ வந்து கெட்டதெல்லாம் விட்டுடு, நல்லது நினைக்க ஆரம்பி. நல்லது நினைச்ச உடனே அவனுக்கு செம்ம ரிலீஃப் ஆச்சு, ரொம்ப நிம்மதியாச்சு அவனுக்கு. அது வந்து மனசு லெவலுக்கு நினைச்சாலும் அது அஃபெக்ட் ஆகுது. சத்தியம்ன்றது உங்க எல்லாருக்குமே தெரியும். குயிக்கா படிக்கலாம் மாதாஜி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. தாட்டு, எண்ணம், சொல், செயல்னு சொல்லுவாங்க. 3மே வந்து பாதிக்கும். தாட் ஆல்சோ வில் அஃபெக்ட். நமக்கு எண்ணங்களும் நல்ல எண்ணங்களா இருக்கணும், சொல்லும் நல்லா இருக்கணும், செயலும் நல்லா இருக்கணும் அப்படின்னு மாதாஜி. இது படிங்க, ட்ரூத்ஃபுல்னஸ் படிங்க. சத்தியம், not distort. Not distort the truth for some personal interest, especially Vedic instructions. Example, misinterpreted Bhagavad Gita commentaries. Process of understanding Vedas, one must hear from authority, Shruti. Hare Krishna. Very very important. First truthfulness என்றது அவங்க விரோதி கூட உண்மை சொல்ற அந்த லெவலுக்கு இருக்கணும். டிஸ்டார்ட் ட்ரூத் நம்மளோட கன்வீனியன்ஸ் கோசம் சிலர் பண்ணக்கூடாது. இப்போ வந்து நாங்க எல்லாரும் எங்க அங்கிள் வீட்டுக்கு போயிருந்தோம். மாமா வீட்டுல இருக்கச்சே அட்வான்ஸ் கிளாஸ் ஓடிட்டு இருந்துச்சு. அது ஒரு லவுடா வச்சிருந்தோம். அதுக்குதான் நம்ம ஏன் 18 days அப்புறம் தான் level 2 போனோம்ன்றது அன்னைக்கு தான் எனக்கு புரிஞ்சது. அப்போ ஒருத்தர் வந்து சொல்லிட்டு இருந்தாங்க, இந்த மாதிரி என்னன்னா, இந்த மாதிரி பகவத்கீதா ரைட் தெரிஞ்சு பண்றதுக்கும் தெரியாம பண்றதுக்கும் வித்தியாசம் இருக்கு. அது என்ன அர்த்தம்? இப்ப நான் நடக்கிறேன், நான் தெரியாம வந்து இப்போ ஒருத்தரை மிதிச்சிடுறேன் அப்படின்னு, யாரு விச்சு மாதாஜியை நான் தெரியாம மிதிக்கிறேன். அதுவும் நான் வேணும்ட்டு மிதிக்கிறதுக்கும் வித்தியாசம் இருக்கு. அதுதான் தவிர இதுக்கு ஒண்டிதான் அப்ளிகபிள். சிலதுக்கு அப்ளிகபிள், சிலதுக்கு அப்ளிகபிள். இது கரெக்டா நான் தெரியாம பண்ணா விச்சு மாதாஜி மன்னிச்சுவாங்க, வேணும்ட்டே பண்ணனா அது என்னோட அகங்காரம். இப்போ அதுவே ரூல் வந்து தெரியாம பண்ணா தப்பு இல்லையேன்னு சொல்லிட்டு, எனக்கு தெரியாதுங்க ரூல், தப்பா எடுத்துக்காதீங்க, எனக்கு கார் டிரைவிங் லைசன்ஸ் எல்லாம் எடுக்கணும், இந்த மாதிரி ஓட்டணும் தெரியாதுன்னு சொல்லிட்டு என்னோட பொண்ணோ இல்ல யாரோ ஒருத்தங்க வந்து ரோட்ல வண்டி ஓட்டினாங்கன்னா அது தெரியாம பண்ணாங்கன்னு போலீஸ் பதில் விட்டுடுமா? விடுமா? தெரியாம ஒருத்தனை அடிச்சு தூக்கிடுறாங்க, பரவாயில்லையா? விடாது மாதாஜி, விடாது மாதாஜி. தேங்க்யூ சோ மச். விடாது ரைட். அது ரொம்ப நம்ம தெரிஞ்சுக்க வேண்டிய ஒரு விஷயம். அன்னைக்கு என்ன ஆச்சுன்னா, எங்க அண்ணா கேட்டுட்டு சொன்னாங்க, ஓ தெரிஞ்சு பண்ணாதான் தப்பு, அப்பனா பகவத்கீதா நம்ம படிச்சு தெரிஞ்சு பண்ணா எனக்கு தப்பா ஆகும், அப்ப நான் படிக்கவே மாட்டேன், ஏன்னா நான் என்ன வேணா பண்ணலாமே அப்படின்னு சொன்னாங்க. இது எப்படி? ஒரு ஸ்டேட் லாவே நம்மள விடுறது இல்ல, தெரிஞ்சுக்கணும்ன்றது ரூல். இப்போ நீ தெரியாம இஷ்டத்துக்கு நீ பண்ணனா என்ன ஆகும்?
உன்னை தூக்கி ஜெயில தான் போடுவாங்க. கரெக்டா? அப்போ பகவத்கீதாலையும் அதே மாதிரி தான். தெரியாம நீ தாராளமா படிக்காம பண்ணலாம், ஆனா என்ன, அதுக்கப்புறம் நீ வந்து நரகத்துக்கு தான் போகணும். கரெக்டா? சோ தெரியாம பண்ணன்றதால யம தர்மராஜா, ஓ உனக்கு சாண்டிங் பண்ணணும்னு தெரியாதா, ஓகே நீ படிக்கலையா, சரி நோ ப்ராப்ளம், உன்னை நான் ஹெவன் காமிச்சிடுறேன்னு சொல்ல போறாங்க. அதெல்லாம் சொல்ல மாட்டாரு. கரெக்டா? சோ இதுதான் விஷயம். சோ இப்போ வந்து இதெல்லாம் உங்களுக்கு தெரியும். அக்ரோதஹ, ஃப்ரீடம் ஃப்ரம் ஆங்கர், ஈவன் இஃப் தேர் இஸ் அ ப்ரொவோகேஷன். எந்த லெவலுக்கு ப்ரொவோகேட் பண்ணாலும் நம்ம பாட்டக்கூடாது. ஏன் ஆங்கர்ன்றது சத்வ குணத்துக்கு இல்ல, அது வந்து பேஷன் அண்ட் லஸ்ட். ஏன் ஆனியன் கார்லிக் எடுக்கக்கூடாதுன்றது இதுதான். ஏன்னா அது ரொம்ப நம்மள வந்து பேஷன் மோட்லயும் லஸ்ட் மோட்லயும் புஷ் பண்றது, அதை அவாய்ட் பண்ண சொல்றாங்க. நல்ல குவாலிட்டி இருந்தாலும் கெட்ட குவாலிட்டி பேக்கேஜ் மாதிரி வருது. ரினன்சியேஷன், தியாகா, இது இன்னொன்னு நான் சொன்னேன் இல்லையா, சேரிட்டி, ஆஸ்டாரிட்டி, தியாகம், விடக்கூடாதுன்ற 4 இது ஒண்ணு. தியாகம்ன்றது வந்து எல்லாமே கிருஷ்ணரோட பொருள். அதை வந்து கிருஷ்ணரோட சேவைக்கோசம் நம்ம கரெக்டா யூஸ் பண்ணணும். ரைட்? நீங்க பாத்தீங்கன்னா நந்த மகாராஜ் பர்த்டே கூட தியாகங்கள் எல்லாம் பண்ணிட்டு தான் வந்தாங்க. ட்ராங்குவலிட்டி, சத்தீர், ரைட்? unaffected by disturbing emotions, peaceful. அதாவது எந்த விஷயத்திலையும் வந்து எந்த விதத்திலுமே அவங்க வந்து டிஸ்டர்ப் ஆக மாட்டாங்க. மாத்ரா ஸ்பஷ்டாஸ்து கௌந்தேய சீதோஷ்ண சுக துக்கதாக ஆகமாபாயினோ அனித்யாஸ் தாம்ஸ்திக சாஸ்வத பாரதா. எந்த விதமான டிஸ்டர்பன்ஸும் இல்லாம இருக்கிறதுதா அந்த இது நல்லது கெட்டது, அதான் சாந்தி, சாந்தியான நிலைமை. ரைட்? அப்பே சூனம், அவர்ஷன் டு ஃபால்ட் ஃபைண்டிங். தப்பானவனை தப்புன்னு சொல்றது தப்பு இல்லை, இது ரொம்ப முக்கியம். திருட வந்திருக்கான், ஐயோ ஃபால்ட் ஃபைண்டிங் பண்ண, திருட ஒளிஞ்சிருக்கான் நம்ம சொல்லக்கூடாதுன்னு நினைக்காது. தப்பு எல்லாம் பண்ணணும். தப்பு பண்றவன போலீஸ் கிட்ட புடிச்சு கொடுக்குறோம், அது வேற. ஆனா சும்மாவே நம்ம கதை பேசுவோம் இல்லையா, இப்போ சும்மா பண்ணணும்னு நெசசிட்டி இல்லை. ஃபார் எக்ஸாம்பிள், நான் வந்து உங்களோட விருந்தாவனுக்கு வரேன் வச்சுக்கோங்க. இந்த தடவை வரல, அடுத்த தடவை உங்களோட நான் வரேன். இப்போ என்னன்னா, நான் வந்து கூலிங் கிளாஸ் போட்டு வரேன் வச்சுக்கோங்க. இப்போ நீங்க எல்லாம் உட்காந்து பின்னாடி சொல்லலாம், மாதாஜின்னு சொல்லி கிளாஸ் எடுக்கிறாங்க, ஆனா கூலிங் கிளாஸ் எல்லாம் போட்டு திரிகிறாங்க. ரைட்? இப்போ எனக்கு வந்து டைலேட்டட் பியூபிள் இருக்கு. நான் வந்து சூரியனை பார்த்தேன்னா எனக்கு வந்து ரெட்டினா வந்து உள்ள இருக்கிறது இப்படி வரணும், அது வந்து எனக்கு இருக்காது. ஸோ நான் பார்த்தேன்னா எனக்கு ரெட்டினா பர்ன் ஆகும், கண்ணெல்லாம் ரெட் ஆயிடும். ரைட்? இப்போ நான் ஸ்டைலுக்கோசரம் போடுறேன்னா, என்னோட பர்பஸ்க்கோசரம் போடுறேன்னான்றது நான் வந்து ஒருத்தர்கிட்ட சொல்லிட்டு தெரிஞ்சுட்டு இருக்க மாட்டேன். ஆனா இப்போ வந்து இந்த டாபிக் ரொம்ப முக்கியமா உட்காந்து இவங்க பாத்தீங்களா என்னதான் இருந்தாலும் இவங்க இப்படி பண்றாங்க, இதெல்லாம் வந்து சும்மா இல்லாததை இருக்கிற மாதிரி நம்ம காட்டிக்கணும். ரைட்? ஸோ இது வந்து இருக்கிறதுலயே ரொம்ப தப்பான ஒரு செயல், அதுவும் தெரியாம பண்றது. இப்போ இங்கிலீஷ்ல எத்திக்ஸ்ல கூட வரும், ஸ்பிரிச்சுவலுக்கு அப்புறம் எல்லாம். ஒரு பெண்ணோட கேரக்டர், ஐயோ அவ சிரிச்சு பேசினாலா, இவ வந்து ஒரு மாதிரி தான் இருப்பா, இவ டைப் உங்களுக்கு தெரியல, பார்த்தாலே தெரியல அவ பேசுற விதம். நம்ம கூட நிறைய ஜட்ஜ் பண்றோம். ரொம்ப ஃப்ரீயா நல்ல தைரியமா ரொம்ப பேசுறவங்க வந்து என்ன சொல்லுவாங்க, ஐயோ இவ எப்படி இப்படி பேசுறாளே, வீட்டுல அவ புருஷனை கைக்குள்ள போட்டிருப்பான். ரைட்? ஐயோ இவ பார்த்தா சாது மாதிரி இருக்கா, ஓகே, ஆனா என்னெல்லாம் பண்றாலும் எப்படியுமே ரெண்டுமே அப்படிதான் பேசும், பூனை மாதிரி இருக்கா பாருங்க அப்படின்னு. நிஜமா யார் லைஃப்ல என்ன நடக்குதுன்னு நம்மளுக்கு தெரியவே தெரியாது. ரைட்டு? அதே மாதிரி ஆபீஸ்ல பாஸ் கத்திட்டு இருந்தான் வச்சுக்கோ, இவன் வீட்டுல உட்காந்து பொண்டாட்டியை கண்ட்ரோல் பண்ணவே தெரியல, இங்க வந்து லபோதிப்போன்னு கத்துறான். இதெல்லாம் நம்ம பேசுவாங்க, இதெல்லாம் நம்மளுக்கு தேவையா? அவன் ஏதோ பண்றான், நம்மளுக்கு பிடிக்கலன்னா பண்ணிட்டு போலாம், இல்லைன்னா விட்டு போகலாம். அதுக்கு வந்து இதை வச்சுட்டு நம்ம பேசிட்டே இருக்கிறது. அது ஒரு மீட்டிங் போடுவோம், அது அப்படியே ஒரு 4 நாள் கிளாஸ் இருப்போம். அது வந்து இருக்கு, அவன் திட்டினது 2 நிமிஷம், அதை பத்தி 2 மணி நேரம் அவங்க பேசி பிரச்சாரம் பண்ணுவோம். இதெல்லாம் தப்பு. ரைட்? அதை கிளியரா சொல்றாரு. கம்பேஷன் ஃபார் ஆல் லிவிங் என்டிட்டிஸ், தயா, கிவ் ஸ்பிரிச்சுவல் நாலேஜ், பிரசாத் புக்ஸ், ஹோலி புக்ஸ். இது ரொம்ப இம்பார்ட்டன்ட். தயா வந்து காட்டணும். இன்ஃபேக்ட் ஒருத்தர் வந்து புக் செல்லர் வந்து புக் வித்துட்டு இருந்தாராம் ட்ரெயின்ல. அப்ப வந்து ஒரு பொண்ணு வந்து ரொம்ப சோகத்துல இருந்தாலும், சரி அவளே சோகத்துல இருக்கா, நம்ம ஏன் புக்கு விற்கணும்னு சொல்லிட்டு அவர் திரும்பினாராம். அப்ப என்ன ஆச்சுன்னா, அந்த பெண்மணி, இது நிஜமாவே நடந்த ஒரு இன்சிடென்ட், அந்த பெண்மணி வந்து அந்த ட்ரெயின் ஸ்டார்ட் ஆகி அதே ட்ரெயின்ல தான் இவர் போயிட்டு இருந்தாரு, மேல இருந்து குதிச்சுட்டா அந்த ட்ரெயின்குள்ள இருந்து. அவர் கடைசி வரைக்கும் துன்புறுத்துட்டே இருந்துச்சு, ஐயோ அந்த புக்கை நான் கொடுத்துருக்கலாமே. அதாவது காப்பாத்தி இருக்க முடியுமோ முடியாதான்றது பக்கத்து விஷயம், ஆனா ட்ரை பண்ணி இருக்கலாமே அப்படின்னு அவர் கொடுத்துச்சு. அதே மாதிரி எத்தனை வாழ்க்கைகளை மாத்துவோம், எத்தனை பேரை நம்ம காப்பாற்ற முடியும் என்றது நம்மளுக்கு தெரியாது. நம்மளால முடிஞ்ச வரைக்கும், நம்மளால முடிஞ்சது ஒண்ணு பண்ணலாம். சில மாதாஜி சொன்னாங்க, எனக்கு ரொம்ப படிக்க வராது, தப்பே இல்லை, புக்கு விற்கிறதுக்கு நம்ம படிக்கணும்னு இல்லை, ஜபம் சொல்லி கொடுக்கறதுக்கு படிக்கணும்னு இல்லை. சரி அட்லீஸ்ட் பிரசாதம் கொடுக்கலாம்ல, அது பிரசாதம் எனக்கு சமைக்க தெரியாது பரவாயில்ல, அட்லீஸ்ட் ஒரு ஆப்பிள் கட் பண்ணி கொடுக்கலாம்ல, அது கூட பிரசாதம் தான். ரைட்? அது ரொம்ப பண்ண வேண்டியது. ஃப்ரீடம் ஆஃப் கோவென்டஸ்னஸ், ஆலோலுப்பம் அப்படின்னா கிரீட். ரைட்? சேரிட்டி, ரினன்சியேஷன், கிரீட், இதெல்லாம் பண்ணணும்ன்றது. கோவென்டஸ்னஸ் எல்லாம் ரொம்ப பேராசை. ரைட்? ஸோ இதெல்லாம் இருக்கவே கூடாதுன்றது நம்ம ஞாபகம் வச்சுக்கணும். ஏன்னா நம்ம ஏன் சேரிட்டி அண்ட் இதெல்லாம் பண்ணோம்னா நம்மளோட பேராசையை குறைக்கிறதுக்கு தான்.
நம்ம சேரிட்டி பண்ண பண்ண நம்மளோட பேராசைன்றது கொஞ்சம் குறையும். பேராசை ஒரே ஒரு விஷயத்துல, லௌலியம்ன்றதும் பேராசை தான். எதுக்கு இருக்கலாம்? நம்ம எல்லாருக்கும் ஒரே ஒரு பேராசை இருக்கணும். என்ன பேராசை அது? கிருஷ்ண பக்தி. கோலோகா போணும். கிருஷ்ண பக்தி. கிருஷ்ண பக்தி தான் இருக்கணும். அடையாது. ஓகே, சோ கிருஷ்ண பக்தி பண்ணிதான் ஆகணும். சோ அதுதான் விஷயம். சரிங்களா? நெக்ஸ்ட் வந்து ஜென்டில்னஸ், மார்தவம். ரைட்? ஜென்டில்னஸ் கரெக்டா சொன்னீங்க. கிருஷ்ண பக்தி கொண்டு நம்ம கிரீட் விடவே கூடாது. ஜென்டில்னஸ், மார்தவம்னா ஃப்ரெண்ட்லினஸ். அதாவது எல்லா லிவிங் என்டிட்டிக்கும் நம்ம ரொம்ப ஃப்ரெண்ட்லி, சூப்பர் ஃப்ரெண்ட்லியா இருக்கணும்ன்றதை நம்ம தெரிஞ்சுக்கணும். என்ன ஆனாலும் நம்ம வந்து அந்த ஃப்ரெண்ட்லினஸை விட்டே கொடுக்க கூடாது. அதுதான் நம்மளோட மார்தவம். ரைட்? நெக்ஸ்ட் வந்து மாடஸ்டி. Do not perform abominable actions and be very modest. எந்த விதத்திலையும் தப்பான காரியங்கள் பண்ணவே கூடாது. ரொம்ப தன்னடக்கத்தோட இருக்கும். ரைட்? அதுதான் மாடஸ்டி. எந்த சிச்சுவேஷன்லயும் வந்து அந்த மாதிரி கெட்ட செயல்கள் செய்யவே கூடாது. ரைட்? ஏன்னா எந்த விஷயத்திலயும் நீ வந்து ஏத்திஸ்ட் சொன்னா கூட அவனோட பெண்மணி வந்து 10 பேர்கிட்ட போறானா ஒத்துப்பானா? ஐயோ அப்படின்னு. ஏன்னா ஏத்திஸ்ட்க்கும் அந்த எத்திக்ஸ்ன்றது இருக்கு. ரைட்? சோ அது வந்து நம்ம தெரிஞ்சுக்கணும். Steady determination, achapalam, right? Not agitated or frustrated in his efforts, regardless of failure. என்ன ஆனாலும் நம்ம பண்ணிட்டே இருக்கணும். நம்ம எல்லாம் சாண்டிங் இப்போ பண்றோமே, நம்மளால எல்லாம் அன்டிவைடட் அட்டென்ஷனா இப்ப பண்றச்சே கூட ஐயோ இங்க பண்ணணுமே அது பண்ணணுமே நம்ம மைண்ட் ஓடுது. ரைட்? இப்போ நான் பேசறச்சே கூட டக்குன்னு ஒரு செகண்ட் ஐயோ என் டாக்டர் இந்த காலேஜ்ல ட்ராப் பண்ணுமே, ஆஃபீஸ் ஒரு செகண்ட் போயிட்டு தான் வரும். அதனால ஐயோ எனக்கு வந்து இல்லப்பா என்னால கிளாஸ் எடுக்க முடியாதுப்பா காலையில, நான் விட்டுறேன் அப்படின்னு சொன்னா நியாயமா? இல்ல இல்லையா? அதனால நம்ம பண்றது பண்ணிட்டே தான் இருக்கும். சரிங்களா? நெக்ஸ்ட் விகர், தேஜக. இது வந்து இது வரைக்கும் வந்து எல்லாருக்கும் சம்பந்தப்பட்ட, எல்லா வர்ணம் ஆசிரமத்துக்கு சம்பந்தப்பட்ட குவாலிட்டிஸ் இதெல்லாம் இருக்க வேண்டியது. என்னது? கோவத்துல இருந்து விருப்பணும், தியாகங்கள் எல்லாருக்கும் இருக்கணும், சாந்தியா இருக்கணும், அப்புறம் வந்து தப்பு கண்டுபிடிக்க கூடாது, நம்ம கம்பேஷன் அர்ஜுனர் காட்டின மாதிரி எல்லார்கிட்டையும் இருக்கணும், அப்புறம் வந்து இந்த பேராசை இருக்கக்கூடாது, பொறுமை, ஜென்டிலா இருக்கணும், ஃப்ரெண்ட்லியா இருக்கணும், மாடஸ்டி இருக்கணும், எந்த தப்பு தயார் செய்யக்கூடாது, ஸ்டெடியா இருக்கணும்ன்றது எல்லாத்துக்கும் பொருத்தும். சில குவாலிட்டிஸ் சில ஆசிரமங்களுக்கும் பொருத்தும். அது யாருன்னா சத்ரியா. விகர், ஏபிள் டு கிவ் ப்ரொடெக்ஷன் டு தோஸ் ஹூ நீட் இட். ரைட்? 2 குவாலிட்டி சத்ரியால ரொம்ப ஹை. என்னன்னா நம்ம ப்ரொடெக்ஷன் அவங்க கொடுப்பாங்க, அதே மாதிரி கால ஊர் அவங்களுக்கு அபியூஸ் பண்ண மாட்டாங்க. மன்னிச்சிருங்க அப்படின்னு கொலை பண்ணக்கூடாது சத்ரியா. சோ அவனுக்கு பொறுமையும் ரொம்ப ஹை, அட் த சேம் டைம் தைரியமும் ரொம்ப ஹை. 22வது குவாலிட்டி ஃபர்கிவ்னஸ். ரைட்? அதுதான் நான் சொன்னது. இப்போ அதுவே கால விழுந்துட்டாங்க என்ன மன்னிச்சு விட்டுருங்கன்னா விட்டுருணும். அது சத்ரியாக்கு எல்லாருக்கும் இருக்கணும், ஸ்பெஷலி சத்ரியாக்கு இருக்கணும். எத்தனை தைரியம் இருக்கும் அவ்வளவு லெவலுக்கு பொறுமையா இருக்கும். ஃபார்ட்டிடியூட், திருத்தா, மென்டல் அண்ட் எமோஷனல் ஸ்ட்ரென்த். என்ன சிச்சுவேஷன் ஆனாலும் எது ஆனாலும் வந்து அதை மாறவே கூடாது. யுதிஷ்டர் பாருங்க, ராஜா ஆனாலும் விட்டாரு, சன்னியாசியா போனாலும் போனாரு, இது ஆனாலும் என்ன ஆனாலும் இவர் தாங்கிக்கிட்டார். ரைட்? வருத்தப்பட்டார், ரொம்ப சாஃப்ட் டைப் யுதிஷ்டர், ஆனா தர்மத்தை விடவே இல்லை. அதுதான் வந்து ஃபார்ட்டிடியூட். ரைட்? அது எந்த சிச்சுவேஷன்லயும் மென்டல் அண்ட் எமோஷனல் ஸ்ட்ரென்த் எந்த சிச்சுவேஷனும் அவர் விட்டு கொடுத்தார். சோ ஏன் ராமரை சொல்லலைன்னா, ராமரனா நீங்க எல்லாம் ஆண்டவர் அவர் பண்ணுவாருன்றாரு. அதனால நான் வந்து அது அப்படியே மாதிரி அம்பரீஷ் மகாராஜ் நிறைய பேர் இருந்திருக்காங்க. கிளீன்லினஸ், சௌச்சம், இன்டர்னலி வெளியில உங்களுக்கு தெரியும் குளிக்கிறது, அந்த டைம்ல 2 வேலை 3, இப்பெல்லாம் டியோட்ரண்ட் பர்ஃபியூம் எல்லாம் யூஸ் பண்ணிட்டு இருக்கோம். அந்த காலத்துல அதெல்லாம் யூஸ் பண்ணலையே, ஏன்னா 2-3 தடவை குளிப்பாங்க, இப்போ குளிக்கிறதே இல்லை. ரைட்? சோ அதுதான் விஷயம். இன்டர்னல் வந்து மைண்ட் ஜபம் பண்றதால ஆகும். அதுதான் நம்ம பார்க்கணும். ரைட்? நம்மளோட சைத்தன்யா சரிதாமிர்தால ஃபர்ஸ்ட் ஸ்லோகமே அதுதானே. சேதோ தர்ப்பணமாஜனம் பவ மகாதாவாக்னி நிர்வாபனம். என்னது? சேதோ தர்ப்பணமாஜனம், நான் கிளீன் பண்ணிட்டே இருக்கேன். ஃப்ரீடம் ஃப்ரம் என்வி, அத்ரோஹம். என்வின்றது இல்லாததாலதான் நான் உன்னை செலக்ட் பண்ணேன் அப்படின்னு அர்ஜுனருக்கு 9th சாப்டர்ல சொல்றாரு. ஏன் ஃப்ரீடம் இருக்கிறது? ரைட்? நாட் அட் ஆல் ரிசன்ட்ஃபுல் டு அதர்ஸ். அதுதான் முக்கியமான வேலை. ஃப்ரீடம் ஃப்ரம் த பேஷன் ஃபார் ஹானர், நதி மனிதா. ரைட்? எஸ்பெஷலி சூத்ரா. அவங்களுக்கு என்ன இது வரைக்கும் நான் சொன்னது வந்து ஒரு செகண்ட், அதாவது விகர், தேஜம், நான் சொன்ன ஃபர்கிவ்னஸ், ஃபார்ட்டிடியூட் எல்லாருக்கும் இருக்கணும். ஆனா நம்ம சத்ரியாக இருக்கணும். சுத்தமா இருக்கிறது வைஷ்யாஸ்க்கு ரொம்ப முக்கியம். ரைட்? மனசு உள்ளளவுக்கு. ஃப்ரீடம், என்வி இருக்கிறது யாருமே இருக்கக்கூடாது. ஃப்ரீடம் ஃப்ரம் பேஷன் ஃப்ரம் ஹானர், ஸ்பெஷலி சூத்ரா இருக்கணும், ரெஸ்பெக்ட்ஃபுல்லா இருக்கணும், ரொம்ப பஃப்டப்பா இருக்கக்கூடாது, பிரஸ்டீஜ், ஹானர், பொறுமையா இருக்கணும். இப்போ இங்க இருக்கிற பிராமணர், சத்ரியா, வைஷ்யாஸ், மெயினா வைஷ்யாஸ் பிராமணர்ஸ் ஐடென்டிஃபை பண்ண முடியுது.
என்ன சொல்லிட்டாங்க, இது எனக்கு அப்ளிகபிள்ன்றது இல்ல, நம்ம எல்லாருமே சூத்ராதான், அதனால நம்ம ஃபாலோ பண்ணிதான் ஆகணும். சரிங்களா? ஹரே கிருஷ்ணா. இன்னொரு 2 நிமிஷத்துல நம்ம முடிச்சுக்கலாம். இது தம்போ தர்போ அபிமானஸ்ச क्रोध पारुष्यमेव च अज्ञानं चाभिजातस्य पात सम्पदमाश्रुतिम्. हरे कृष्णा. यस माताजी पढ़िए. Arrogance, pride, anger, conceit, harshness and ignorance. These qualities belong to those of demonic nature. Hare Krishna. It's okay Mataji. Next time படிங்க. So இந்த 6 குவாலிட்டி வந்து இப்ப ஃபர்ஸ்ட் 26 குவாலிட்டி நம்ம பார்த்தோம் நல்ல குவாலிட்டிக்கு. அடுத்த 6 வந்து டிமானிக் குவாலிட்டி, அசுரிக் குவாலிட்டி. நம்ம எல்லாம் யூஸ் பண்றோம் என்ன, குட் பர்சன் பேட் பர்சன் நம்ம யூஸ் பண்ற இங்கிலீஷ். அது தேவ லோகத்துல யூஸ் பண்றது கிருஷ்ணர் யூஸ் பண்ற பாஷை என்ன, டிமானிக், அப்புறம் டிவைன் அப்படின்னு சொல்றாங்க. ஹரே கிருஷ்ணா. 16.5 தேவி சம்பத் விமோக்ஷாயா நிபந்தாயா சுரீமதா மாசௌச்சோ சம்பதம் தேவி அபிஜாதோசி பாண்டவா. ஹரே கிருஷ்ணா. இப்ப படிங்க மாதாஜி. ஸ்கிரீன் தெரியலைங்க மாதாஜி. The transcendental qualities are conducive to liberation, whereas the demonic qualities make for bondage. Do not worry, O son of Pandu, for you are born with the divine qualities. Hare Krishna Mataji. Thank you so much. Screen தெரியுதா மாதாஜி? இந்த லிரிக்ஸ் எதுவும் தெரியலைங்க மாதாஜி, பிக்சர் தான் தெரியும். நான் மறுபடியும் ஸ்கிரீன் ஷேர் பண்றேன். சோ இது வந்து அர்ஜுனருக்கு வந்து அவர் சொல்றாரு, என்ன சொல்றாரு, the transcendental qualities. ஓகே, இந்த நல்ல குவாலிட்டி, அதாவது தேவி குவாலிட்டி வந்து உங்களை எங்க கூட்டிட்டு போவோம், லிபரேஷன், ரைட், முக்தி அடைய செய்யும். ஆனா இந்த அசுரி குவாலிட்டி என்ன ஆகும், திரும்ப திரும்ப ஒரு பிரான்ச்ல இருந்து இன்னொரு பிரான்ச் குச்சிட்டே இருப்பீங்களே தவிர அந்த பந்தத்துல இருந்து நீங்க வெளியே வரமாட்டீங்க. ஆனா நீ அர்ஜுனா நீ வந்து இமீடியட்டா ஆரம்பிச்சிடாத, ஐயோ 26 குவாலிட்டி எனக்கு இருக்கா, 6 டிமானிக் குவாலிட்டி இருக்கான்னு. நீ கண்டிப்பா வந்து வெறும் தெய்வ குவாலிட்டிஸ்ல தான் பிறந்திருக்க அப்படின்னு. உடனே நம்மளுக்கு என்ன வரும், ஐயோ அர்ஜுனா தெய்வ குவாலிட்டி, ஒருவேளை நான் அசுரி குவாலிட்டியில பிறந்திருப்பேனும், எங்க அம்மா அப்பா எல்லாம் அவ்வளவு பர்ஃபெக்ட் இல்லையே அப்படின்னு நம்மளுக்கு திங்கிங் போகும். எந்த குவாலிட்டியில பிறந்திருக்கோன்றது நம்மளோட லைஃப் டிசைட் பண்ணாது. ஒரு லெவலுக்கு இம்பாக்ட் இருக்கு, இல்லைன்னு சொல்ல மாட்டேன். ஆனா நம்ம முன்னேற்றம் வந்து அதை உண்டி நினைச்சு இருக்காது. ரைட்டா? சோ டிரான்சென்டென்டல் குவாலிட்டிஸ் ஆர் யூஸ்ஃபுல் ஃபார் லிபரேஷன், டெமானிக் குவாலிட்டிஸ் ஆர் பாண்டேஜ். ஆனா நீ வந்து தெய்வீக குவாலிட்டியில தான் இருக்க. எப்படி அர்ஜுனர் வந்து தெய்வீக குவாலிட்டியில இருக்காரு, அண்ட் அவர் எப்படி இருந்தாலும் சண்டை தானே போடுறாரு, என்ன டிஃபரன்ஸ்? அவர் எப்படி சொல்ல முடியும்? நீங்க சொல்லுங்க, எப்படி அர்ஜுனரை வந்து தெய்வீக குவாலிட்டி, அவர் சண்டை போட போறாரு, கொலை பண்ண போறாரு? அவர் சண்டை போட மாட்டேன்னு சொன்ன அந்த 5 குவாலிட்டிஸே அவருடைய தெய்வீக குவாலிட்டி. பர்ஃபெக்ட் புஷ்பா மாதாஜி. அவர் வந்து சண்டை போட மாட்டேன்ற எண்ணம் அவருக்கு இருந்துச்சு. அதாவது ப்ரோஸ் அண்ட் கால்ஸ் எடை போட்டார். அவன் இவன்றதெல்லாம் நினைச்சு எடை போட்டதால அவர் அப்படி யாரு. Perform the regulated principles of different orders of life in transcendental action. Shooting arrows at the enemy is considered transcendental and not demonic. Example வந்து ஒரு ஜட்ஜ் வந்து தூக்க மரணம் கொடுத்தாரு ஒருத்தருக்குன்னா அது அவரோட டியூட்டி. அவர் வந்து அது தப்பான செயல்ல ஈடுபடுறது இல்லை ஜட்ஜ். அதே மாதிரி ஒரு விரலை வெட்டுறது தப்பு, ஆனா அந்த விரல் விஷத்தை கொடுக்கும், உடம்பு ஃபுல்லா அழிக்கும் அப்படின்னா அந்த விரலை டாக்டர் பண்ணா அது தப்பு. அதுவே எனக்கு கோவம் வருதுன்னு உங்க விரலை வெட்டேன்னா நான் வந்து அந்த மாதிரி சத்ரியா வந்து ஷூட் பண்றது தப்பே இல்லை. அப்போ வந்து துரியோதனாவும் சத்ரியாவும் ஷூட் பண்றது கரெக்டா? தப்பு சொல்றாங்களே மாதாஜி. அப்ப துரியோதனா சத்ரியா தான் பண்ணலாமா? அவன் அதர்ம சைடுல இருந்தால மாதாஜி. கரெக்ட், அதர்ம சைடு. அவனும் இங்க இருக்கிறவங்க எல்லாம் எனக்கு ஒன்றும் சாகறதுக்கு ரெடி, சாக போறாங்கன்னு தெரியும், அது கரெக்டா? அதுதான் துரியோதன், அதுதான் டிஃபரன்ஸ். சரிங்களா? சோ இதை ஞாபகம் வச்சுக்கணும். இப்போ நம்ம எல்லாரும் வந்து எவ்வளவு மேக்சிமம் இருக்கும் டெமானிக் குவாலிட்டியில இருக்கும். முடிஞ்சா நீங்க ஒரு பிரிண்ட் எடுத்து வீட்லயே ஒட்டி வச்சுக்கோங்க. அப்பதான் எந்த குவாலிட்டி நம்மளுக்கு இல்லையோ அதை மார்க் பண்ணி வச்சுட்டு கொஞ்சம் கொஞ்சமா கத்துக்க ட்ரை பண்ணலாம். சரிங்களா? தேவோ விஸ்தரஷ போக்தா ஆசுரம் பார்த்தமீஸ்ரினு. படிங்கம்மா. ஹரே கிருஷ்ணா. O son of Pratha, in this world there are 2 kinds of created beings. One is called the divine and the other demonic. I have already explained to you at length the divine qualities. Now hear from me of the demonic.
Hare Krishna. கிளியரா வந்து இவர் வந்து வெரி கிளியர்லி சொல்லிட்டாரு. 2 kinds ஆஃப் பீப்புள் இருக்காங்க, டிவைன் டெமானிக். நம்ம சொல்ற குட் பேட் தான். அதுல வந்து நான் ஆல்ரெடி டெமானிக் டிவைன் 26 குவாலிட்டி சொல்லிட்டேன். இனிமே நான் வந்து டெமானிக் அதாவது அசுர குணத்தை பத்தி சொல்ல போறேன். டெமிகாட் டீமன்ஸ் ரெண்டுமே பிரஜாபதிகள் தான். எல்லாருமே என்னோட பசங்க தான். அங்க இருந்து பிரஜாவை நிறுத்துறதுக்கோசம் தான் வந்தாங்க. ஆனா அவங்க 2 பேருக்கும் என்ன வித்தியாசம்? ஓகே, என்ன சாஸ்திரங்களை விதிப்பட்டு பண்றவங்க டிவைன், அதை வந்து எதிர்த்து நிற்கிறவங்க டெமானிக். ரைட்? இப்போ நம்ம டிவைனோட நம்ம பிரேக் எடுக்கலாம். ஏன்னா நம்ம சைத்தன்யா மகாபிரபுவோட பர்த்டே நாளைக்கு. அதனால நம்ம டெமானிக் டச் பண்ண வேண்டாம், அப்புறமா பண்ணலாம். சோ இப்போ வந்து நான் வாஞ்சா கல்பதருபியச்ச கிருபா சிந்தூபிய ஏவச்ச பதிதானான் பாவனேபியோ வைஷ்ணவேபியோ நமோ நமஹ. ஹரே கிருஷ்ணா ஹரே எல்லாம் ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ணா ஹரே ஹரே ராமா ராம ராமா ஹரே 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 கிருஷ்ணா. ஏதாவது டவுட்ஸ் இருக்குங்களா மாதாஜி? ஏதாவது டவுட்ஸ்? ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி, இது இந்த லிங்க் யூடியூப்ல வர மாட்டேங்குது மாதாஜி. நான் அப்லோட் பண்ண சொல்றேங்க. ஐ திங்க் அவங்க அப்லோட் இந்த லிங்க் வந்திருக்கணுமே மாதாஜி. நான் பண்ண இன்னைக்கு கிளாஸ் ஒண்டிதான் வராது. நான் செக் பண்றேன். தனேஸ்வரி மேம் கொஞ்சம் டைம் கொடுங்க, 1 or 2 days. இதை நான் அப்லோட் பண்ணிட்டு நான் ஷேர் பண்றேன். தேங்க்யூ மேம், தேங்க்யூ மாதாஜி. வேற ஏதாவது டவுட்ஸுங்க? இன்னைக்கு தனேஸ்வரி மேம்க்கு உடம்பு சரியா இல்ல, நாளைக்கு சைத்தன்யா மகாபிரபுவோட பர்த்டே. இந்த ரெண்டுக்கும் நம்ம ஒரே ஒரு தடவை ஒரு 3 தடவை ஸ்கேன் பண்ணிடுவோம் மாதாஜி. சரிங்களா? மாதாஜிக்காக ஹரே ஸ்கேன் கிருஷ்ணா பண்ணுவோம். கிருஷ்ண கிருஷ்ணா ஹரே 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 ராமா ஹரே ராம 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 ஹரே ராம ராம ஹரே ராம ஹரே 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 கிருஷ்ணா ஹரே ஹரே கிருஷ்ணா கிருஷ்ணா ஹரே கிருஷ்ண கிருஷ்ணா கிருஷ்ணா கிருஷ்ண ஹரே கிருஷ்ண ஹரே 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 ராம ராம ஹரே ராம ராம ஹரே ராம ஹரே ராம ஹரே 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 கிருஷ்ணா ஹரே ஹரே கிருஷ்ணா கிருஷ்ணா ஹரே கிருஷ்ண கிருஷ்ணா கிருஷ்ணா ஹரே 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 ராம ராம ஹரே ராம ராம ஹரே ராம கிருஷ்ணா. ஹரே ஹரே எல்லாரும் ஹரே விருந்தாவன் கிருஷ்ணா. தாசிகள், விருந்தாவன் போறவங்க எல்லாருக்கும் ஹரே கிருஷ்ணா. இருக்கிற எல்லாருக்கும் ஹரே கிருஷ்ணா. எங்களுக்கோசம் ப்ளீஸ் நீங்க எல்லாரும் விருந்தாவன்ல அடுத்த தடவை நம்மளும் உங்களோட ட்ரிப் வரணும் அப்படின்றத வேண்டிக்கோங்க. சரி? ஹரே கிருஷ்ணா. ஹரே ஹரே கிருஷ்ணா கிருஷ்ணா. மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. வேற ஏதாவது டவுட் இருக்குங்களா? இல்லைன்னா செஷன் முடிச்சுக்கலாம். நல்லா சொன்னீங்க ஹரே கிருஷ்ண மாதாஜி. மாதாஜி. ஹரே கிருஷ்ண ஹரே மாதாஜி. கிருஷ்ணா. தேங்க்யூ சோ மச். ரொம்ப நல்ல கிளாஸ் ஹரே எடுத்தீங்க மாதாஜி. ரொம்ப நல்லா இருந்தது ஹரே மாதாஜி. கிருஷ்ணா தேங்க்யூ சோ மச். ஹரே மாதாஜி. கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. தேங்க்யூ சோ மச் மாதாஜி. விளக்கம் நல்லா இருந்தது மாதாஜி. எந்த Thank you so டைம்ல much. எடுக்கிறீங்க மாதாஜி? என்னம்மா? டெய்லி மார்னிங்கா வேற டைம் எந்த டைம்ல எடுக்கிறீங்க? என்னோட கிளாஸா? என்னோட கிளாஸ் வந்து நான் மண்டே டியூஸ்டே மார்னிங் 6 AM கிளாஸ் அட்வான்ஸ் எடுக்கிறேன். 6 AM 13 சாப்டர் தான் ஓடிட்டு இருக்கு. 6 AM. ஓகே ஓகே. அட்வான்ஸ் 6th அதாவது அங்க நடக்கிற சாப்டர் வந்து 13 சாப்டர் தான் நடக்க போகுது. டியூஸ்டே கிளாஸ் இருக்குமான்னு தெரியல, நான் கன்ஃபார்ம் பண்றேன். அடுத்த மண்டேல இருந்து 13 சாப்டர் தான் ஓடும். எடுக்கிறேன் சாட்டர்டே சண்டே 8 இதே லிங்கா மாதாஜி? என்னமா? இதே லிங்கா மாதாஜி? இல்ல இல்ல, இந்த லிங்க் இல்ல, அது வேற. மண்டே டியூஸ்டே வேற லிங்க், நம்ம சாட்டர்டே சண்டே வேற லிங்க். சாட்டர்டே சண்டே ராமனிஷ்ட பிரபு எடுத்துட்டு இருந்தாரு இல்லையா, அந்த கிளாஸ் நான் டேக் ஓவர் பண்ண. அங்க வந்து இதே ஓடிட்டு இருக்கு. இப்போ நம்ம 16 சாப்டர். ஹரே கிருஷ்ணா. இப்போ வீக்கெண்ட் எடுக்க மாட்டோம். சோ நெக்ஸ்ட் வீக் தான் வரும் 16 சாப்டர். இப்போ நீங்க எல்லாம் வந்து விருந்தாவன் போறதா ரொம்ப தேங்க்யூ சோ மச். என்னோட தமிழ் தெரியலன்னா கொஞ்சம் ஹெல்ப் பண்ணதுக்கு ரொம்ப ரொம்ப தேங்க்ஸ். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. இன்னொன்னு என்னன்னா, இப்போ நெக்ஸ்ட் கிளாஸ் எப்போ வேணும்ன்றது நீங்களே டிசைட் பண்ணுங்க. இந்த 6 to 7 நமக்கு பாகவதம் கிளாஸ் காலையில இருக்குல்ல மாதாஜி, ஆமா. அந்த டைம் முடியாதுல்ல மாதாஜி. அதான் வேற இன்னையோட டைம்ல நாங்க ஜாயின். ஆமா, முடிஞ்சா இன்னைக்கே இன்னொரு ஹாஃப் எடுக்கணும். அத குடி இல்லைன்னா நீங்க ஊருக்கு அது ரொம்ப டைர்ட் ஆயிட போகுது உங்களுக்கு. எடுத்தா இன்னைக்கே எடுக்கணும், இல்லைன்னா நீங்க ஊர்ல இருந்து வந்துதான் எடுக்க முடியும். மண்டே இருக்க மாட்டாங்க, இவங்க எல்லாம் ஊருக்கு போறாங்க. இல்ல அவங்க வந்த பிறகு கூட எடுங்க, ஏன்னா அவங்க இப்ப ப்ரிப்பேர் they have to prepare. அதான். சோ அவங்க வந்த உடனே நம்ம வந்து இன்னொரு ஹாஃப் கண்டினியூ பண்ணலாம். இதை குயிக்கா நம்ம ரிவைஸ் பண்ணிடலாம். இது ஒரு 5 நிமிஷம் தான் ஆகும் விஷயம் பண்ணிட்டு நம்ம. சரிங்களா? இதோட நம்ம எண்ட் பண்ணிக்கிறேன். ஹரே கிருஷ்ணா. தேங்க்யூ சோ மச். ஹரே கிருஷ்ணா. மண்டே பாகவதம் கிளாஸ் இருக்கா மாதாஜி? எல்லா நாளுமே பாகவதம் கிளாஸ் இருக்குங்க. ஹரே கிருஷ்ணா. எல்லா நாளுமே